அதுக்கு என்ன படிச்சோன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? இருக்கு மாதாஜி, நேற்று கொஞ்சம் படிச்சேன், இன்னைக்கு கொஞ்சம் படிச்சேன். சொல்லுங்க, என்ன ஆனா அதை படிச்சீங்க? வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. உங்களை மாதிரிலாம் அந்த அளவுக்கு அந்த நாலேஜ் எல்லாம் இல்ல. ஏன்னா இது வந்து டோட்டலி பியூர்லி ஸ்பிரிச்சுவல். நான் ஓரளவுக்கு சொல்றேன் பாருங்க. எக்ஸ்பிளைன் இந்த எல்லாம் பண்ண வேணாம், நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை சொல்லுங்க போதும். பொது சமூகத்துல வந்து அமைதி கெடுக்கிற தேவையான ஜனத்தொகை ஆ, வர்ணசங்கரா என்ன சொல்றாங்க இல்லைங்களா? ம், இந்த வந்து இது இது சமுதாய இந்த தொல்லைகளை தடுக்கிறதுக்கு சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த ம், சட்டத்திட்டங்களை கொடுக்கறது யாருன்னா பகவான் கிருஷ்ணர். ம், அது பகவான் கிருஷ்ணன் வந்து ஆஹ், ஒவ்வொரு தடவையும் அவதரிக்கும் போது அந்த சட்டத்திட்டங்களை கொடுக்கிறார். அப்படி ம், அவர் கொடுக்கலனாக்க, ஏன்னா பகவான் கிருஷ்ணர் தான் வந்து நம்மளை படைக்கிறார். இப்ப தந்தையானவர் மகனை பெற்றுட்டு அந்த மகன் வந்து கெட்டு போயிட்டான்னாக்கா அந்த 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 அதோட படி வந்து தந்தையை சேர்ற மாதிரி இது அவர்கிட்ட அந்த தப்பு வந்து அவருக்கு போயிடும்னு சொல்லிட்டு அவர் வந்து உலக மக்கள் நலனுக்காக அவர் வந்து இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து பண்றாரு. ஒரு நிமிஷம். அந்த ம். தப்பு அவரு தப்பு அவருக்கு வந்துருமேன்னு பயப்படுறாரா அவரு பகவான்? அது வந்துடும் தான் சொல்றாரு. வந்துடும் பயப்படல அவரு. பயப்படல. அவருக்கு எதுக்கு மாதிரி மாதாஜி பயப்படணும்? நீங்க சொல்லும் போது என் காதுல அப்படி விழுந்தது, அதனாலதான் ம். கேட்டேன். மக்கள் தவறு செய்யாம இருந்தா அதோட விளைவு என்ன ஆகும்? தவறு தவறு செய்யாம செய்ய இருந்தானாக்கா கிருஷ்ண உணர்வுல நிறைய பேர் உள்ளுக்குள்ள வருவாங்க. உள்ளுக்குள்ள வந்து உலக க்ஷேமத்துக்காக அவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க. அப்புறமா வந்து அவங்க வைகுண்டம் போவாங்க. அவங்க பர்சனலா அவங்களோட பெனிஃபிட் என்னன்னா அவங்க வைகுண்டம் போவாங்க. அப்படி ஆமா. பின்பற்றலைன்னா என்ன ஆகும்? பின்பற்றினா திருப்பி மறுபிறப்புக்கு வருவாங்க அவங்க. ஓகே. ஆஹ். கர்மம் தன்னை கர்மத்தை சுமந்துக்கிட்டு இதுக்கு வருவாங்க. கரெக்ட். எப்போல்லாம் நீதி நியாயங்கள்லாம் வந்து சீர்குலைஞ்சிருக்கோ அப்போ பகவான் வந்து தானே நேர்ல அவதாரம் எடுத்து சமூகத்தை சீர்திருத்துறார். நாம வந்து பகவானை பின்பற்றணும். அவரை போல் நகல் செய்யக்கூடாது அப்படி சொன்னீங்க. நகல் செய்யறது வந்து இப்ப வந்து 6 வயசுல வந்து பகவான் கிருஷ்ணன் வந்து சுண்டு வரலால வந்து கோவர்த்தன மலையை தூக்கி நிறுத்தினாரு. அத மாதிரி நம்மளால செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து சிவபெருமான நகல் பண்றேன்னு சொல்லிட்டு விஷத்தை குடிக்க கூடாது. அவர் நிறைய விஷத்தை நம்ம வந்து ஒரு துளி குடிச்சாலும் நம்ம மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொன்னீங்க. அல்லது என்ன தெரியுது? பகவான் அவரோட இறைவன். அவரோட அவரோட அந்த உணர்வுல இருக்கணும். சட்டத்திட்டமே நடக்கிறமே தவிர அது அசலானவ இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு கரெக்டான வார்த்தையை சொல்றாங்க மாதாஜி. அது கரெக்டா தான் படிச்சது. சொல்றீங்க, நல்லாதான் சொல்றீங்க பிரபு, கரெக்டா தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது பகவான் இறைவன் வந்து இந்த உலகத்துல வந்து அவதாரம் எடுக்கிறாரு. எதுக்காக எடுக்கிறாரு? நம்மள எல்லாம் மீட்டு கொண்டு போகணுங்கிறதுக்காக அவதாரமா வராரு. ஆமாங்க. வந்து நமக்கு வாழ்ந்து காட்டுறாரு, எப்படி வாழணும் அப்படிங்கறத நமக்கு வாழ்ந்து காட்டுறாங்க. அவருடைய வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப அவரோட சக்திகள் வந்து அளப்பரிய சக்தி, அசிந்திய சக்தி அவர்கிட்ட இருக்குது. அவர் செய்யற சக்திகள் எல்லாம் போல நம்மளும் செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து வீழ்ச்சி தான் அடைவோம். அவரை போல நம்ம எல்லாமே வந்து பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணோம், அவர் எந்த வழியில எப்படி வாழ்ந்து காட்டினாரோ அதை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணுங்கிறத. அதுதான். எனவே சக்தி வாய்ந்தவர்களை நகல் செய்வதை கைவிட்டு அவர்களது அறிவுரைகளை கடைபிடிப்பதே சிறந்தது அப்படின்னு உம் சொன்னீங்க. கரெக்ட். தகுதியின்றி அவர்களது இடத்தில் அமர முயல்வது தவறு அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள், கிருஷ்ணர் உணர்வில் இல்லாதவர்கள். கிருஷ்ணர் உணர்வில் இருப்பவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்க அதுக்கு உதவாத, அதுக்கு எதிரான காரியத்தை எதுவுமே செய்யறது இல்லை. கிருஷ்ணர் உணர்வில் இல்லாதவங்க வந்து வெறும் இந்த புலன இதுக்காக தன்னோட ஆசைக்கும் இதுக்கும் புலனுணர்ச்சியின் திருப்திக்காக மட்டும் செயல்படுறாருங்கிற மாதிரி சொன்னீங்க. கிருஷ்ணர் உணர்வுகளோ வந்து பகவானின் திருப்திக்காக செயல்படுகிறான்னு ஒண்ணு சொன்னீங்க. ஓகே மாதாஜி. கரெக்டா சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன இவ்வளவு தூரம் நல்லா நோட் பண்ணி வச்சு இல்ல சொல்றீங்களா? மாதாஜி, 2 3 தடவை படிச்ச மாதாஜி, மறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. வெரி குட், வெரி குட். அப்படிதான் திருப்பி திருப்பி படிக்கணும். வேற யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? மாதாஜி, வேற பிரபுஜி? हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी।
மாதாஜி நான் ஒரே நிமிஷம் சாரி மாதாஜி. சொல்லுங்க. இந்த வேதை சர்வர் அகம் ஏ வைத்தியகா அப்படின்னு சொன்னீங்களே, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. அது வந்து 15th சாப்டர்ல 15th ஸ்லோகம் பிரபு. அது அந்த இதுல ஸ்லோகம் இதுல வந்திருக்கு மாதாஜி. அது வந்து இதுல வந்திருக்கு சர்வைச சாகம். அது என்ன சர்வைச சாகம், டக்குன்னு மறந்துட்டேனே. ஒரு நிமிஷம். ஸ்லோகம் எனக்கு நல்லாவே மனப்படமாவே தெரியும். ஒரே ஒரு நிமிஷம். அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, எல்லா வாழ்க்கையில இருக்கிற எல்லா நோக்கமும் இறுதி நோக்கமும் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுக்காகவே, அது கட்டுண்ட வேதங்கள்ல தான் சொல்லி ஆத்மாக்களுக்கு கொடுத்து, புலனுணர்ச்சியை தவிர வேற எதுவும் தெரியாது. அதாவது சர்வஸ்ய சாகம் கிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் அப்படின்னா பகவான் வந்து நம்மளுடைய எல்லாருடைய இதயங்கள்லயும் பரமாத்மாவும் உள்ள வசிச்சுட்டு இருக்கிறாரு. அத ஃபர்ஸ்ட் சொல்லுது. அடுத்தது வந்து நமக்கு ஞாபக மறதியும் ஞாபகத்தையும் யார் கொடுக்கிறாருன்னா அவரு தான் கொடுக்கிறாரு. அந்த 2 வரி அதுல வருது. அதுக்கப்புறம் வேதைஷ சர்வைர் அகமேவே வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்தியவச்சாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவர் அவர் தான். வேதங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது கர்மகாண்டா பூர்வாங்க பகுதியில பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய சடங்குகள் பத்தி தான் இருக்கும். அதுல ஒன்றும் நம்ம படிச்சுட்டு நம்ம ரிச்சுவல்ஸ்ல ஈடுபட்டு இருந்தோம்னா நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேற முடியாது. பின்னாடி அந்த வேதங்களோட கடைசி பாகம் உத்தரகாண்டத்துக்கு போனீங்கன்னா அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வேதங்களுடைய முக்கியமான நோக்கம் எது அப்படின்னா பகவானை சென்றடையுது. ஏன்னா நம்ம உயிர்வாழிகள் எல்லாருமே வந்து இறைவன்கிட்ட தான் வந்திருக்கிறோம். அவருடைய அங்க துணுக்குகள் நாமன்னு பலதரம் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது நாமெல்லாம் திரும்பி போக வேண்டிய இடம் இறைவன் இருக்கக்கூடிய இடம். அப்படிங்கும் பொழுது நாம வந்து அந்த வேதங்களால புரிந்து கொள்ள வேண்டியது எது அப்படின்னா நோக்கம் என்ன, வேதங்களுடைய நோக்கம் என்னன்னா இறைவனை சென்றடைவது. அதுதான் வந்து அதுல சொல்லியிருக்கு. வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான், உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படிங்கிறார் பகவான். வேதங்களை தொகுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாசதேவர். வியாசதேவர் யாரு? பகவானுடைய இன்னொரு இன்கார்னேஷன், அவருடைய இலக்கிய அவதாரம்னு சொல்லப்படுறவர். அவர் தான் வந்து வேதங்களை தொகுத்து வழங்கினாரு. ஆனா வேதங்களை உரைத்தது யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். அவர் வாயில இருந்து வந்ததுதான் வேதங்கள். அது காது வழி செவி வழியா வந்தது. ஆனா கலியுக மக்களுக்கு என்ன ஆகும், அந்த அளவுக்கு காது வழியா கேட்டு மனசுக்குள்ள இப்ப நிலைன்னு எடுத்துக்க முடியாது. இப்ப 3 தரம் படிச்சா அப்படிங்கிறாரு பிரபு. அந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டடா படிச்சாதான் நம்ம மனசுல ஏறுது. நம்ம காது வழியா கேட்டிருந்துட்டு அதோட விட்டுட்டோம்னா நம்ம மறந்துடுவோம். அதுக்காக தான் வியாசர் என்ன செஞ்சாரு, கலியுக மக்கள் வந்து நன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வேதங்கள் எல்லாம் தொகுத்து அதை வந்து நாளா பிரிச்சு ரிக் யஜுர் சாம அதர்வனம் தான் அவர் தான் பிரிச்சாரு. நாளா பிரிச்சு அதுவும் நமக்கு புரியாது, வேதங்களை படிக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு பத்தாதுன்னுட்டு ராமாயணம் மகாபாரதம்ங்கிற இந்த இதிகாசங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்து ஈஸியா கதை வழியா நமக்கு சொல்ல வச்சு 18 புராணங்களை படைச்சு இப்படி நமக்கு வந்து என்ன கொடுத்திருக்கிறாங்க, வேதத்தோட கருத்துக்களை வந்து மக்களுக்கு சென்றடையணும். நமஸ்காரம் ஜி. நமஸ்காரம் பிரபு. அந்த மாதிரி கொண்டாந்து எதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இறைவனை நம்ம வந்து அட்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அதை பத்தி புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. வேதைச சர்வைர் அகமேவே வேதியோ அப்படின்னா வேதங்களால புரிந்து கொள்ளப்பட வேண்டியவனும் நானே, வேதங்களினோட கருத்தும் எதுன்னா இறைவனான பகவான் கிருஷ்ணரை வந்து சென்றடைகிறது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படிங்கறத தான் அதுல வந்து அந்த ஸ்லோகம் வழியா கொடுத்துருக்கு பிரபு. புரிஞ்சுதாப்ப? ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஓகே. வேற யாராவது சொல்ல வேண்டியது இருக்குதா? போன வாரம் படிச்சதுல யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். நம்ம அடுத்தது இன்னும் இதுக்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. எங்க உங்களை 2 வாரமா காணோம்? போன வாரம் நான் மிஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. போன வாரம் நான் அதை கவனிக்கவே இல்ல. 3 மணிக்குங்கிறத நான் கவனிக்கவே இல்ல. நான் எப்பவும் போல அது பேர் என்ன 5 மணிக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து லிங்க் கிளிக் பண்ணா பார்த்தா யாருமே இல்ல. என்னடா யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஓ 3 நான் கவனிக்கவே இல்ல மாதாஜி. மெசேஜ நான் பார்க்கவே இல்ல நானு. என்னுடைய தப்பு அது. மெசேஜ நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம குரூப்ல வர ஆமா. மெசேஜ் எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் வந்து வர முடியும். நான் கூட சண்முகம் பிரபு கிட்ட கேட்டேன், எங்க வெங்கடேசன் பிரபு காணோம், அவர் வருவாரே நல்லா ஆர்வமா படிப்பாரே ஸ்லோகம்லாம் அப்படின்னு கேட்டான். அவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு மாதாஜி. அவர் நம்பர் என்கிட்ட இல்லன்ட்டாரு. அவரு இல்லாட்டி கூப்பிட்டு கிளாஸ்ல சேர்த்திருப்போம்.
ஓ அப்படிங்களா? மாதாஜி என்னுடைய மொபைல வந்து மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க மாதாஜி. சேமா இருந்த உடனே எங்க வீட்டுக்காரர் என்ன அவருடைய மொபைல் வச்சுட்டு என் மொபைல கொண்டு போயிட்டாரு ஸ்கூலுக்கு. போன பாக்கியலட்சுமி மாதாஜியை போன் பண்ணி தான் கூப்பிட்டோம் வாங்க அப்படின்னு. அத மொபைல் ஸ்கூலுக்கு எடுத்து போயிட்டாரு அவர் சாரு. இப்ப என்ன வந்துருக்கீங்க? இப்ப மொபைல் இருக்குல்ல உங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்ண? எனக்கு இருக்கு. அவருடைய மொபைல் 2 பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறதுல சார்ஜ் போட்ட உடனே டக்குன்னு என்னதை எடுத்துட்டு போயிட்டாரு மறந்த ஞாபகமா. சரி சரி பரவாயில்ல, எப்படியே லிங்க் சேர்ந்து வந்துட்டீங்களே, அது போதும் கொடுங்க. இப்ப மறக்காதீங்க பிரபு, இந்த மே மாசம் முழுக்க திங்கள் புதன் வெள்ளி 3 நாள் வந்து 3 மணிக்கு நடக்குது. நீங்க மத்த நாள்லயும் வர முடியுமா? இல்ல வர முடியாது மாதாஜி, எனக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வர முடியும். மன்னிக்கணும். ஆமா, நான் ஆனா யூடியூப்ல பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஓகே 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 பிரபு, வெள்ளிக்கிழமை நன்றி மட்டுமாவது மாதாஜி. வாங்க. வரேன் மாதாஜி, கண்டிப்பா அவசியம் மாதாஜி. பாக்கியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிளாஸுக்குள்ள போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी नमोस्तुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. போன வாரம் நம்ம வந்து 32 ஸ்லோகம் வரையிலும் பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து 3.33 பார்க்கணும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி வெங்கடேசன் மாதாஜி இருக்காரு மாதாஜி, படிக்க சொல்லுங்க மாதாஜி அவரை. நல்லா படிப்பாரு. இல்ல பாக்கியவதி மாதாஜி இருக்காங்க, அவங்க கொஞ்சம் ஆசையா படிப்பாங்க. பார்த்து படிங்க எல்லாருமே. நான் படிக்கட்டுங்களா இந்த ஸ்லோகவை? வாசிங்க வாசிங்க, ஒவ்வொரு ஸ்லோகம் ஒவ்வொருத்தர் எடுத்துங்க. சரி ஓகே. சத்ருஷம் சேஷ்டதே ஸ்வஸ்யா பிரகிருதே ஸ்நானவானபி பிரகிருதிம் யாந்தி பூதானி நிக்ரஹ கிம் கரிஷ்யதே. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையே பின்பற்றுவதனால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, அறிவுள்ள ஒவ்வொரு மனிதர்களுமே, அதாவது சொந்த இயல்புங்கிறது என்ன? நம்ம பிறவி எடுத்து வந்திருக்கிறோம் இல்லையா, நமக்குன்னு ஒரு உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எதன் வழியா கொடுக்கப்பட்டிருக்கு? நம்மளுடைய குணங்கள் மற்றும் கர்மங்கள் வழியா நமக்குன்னு ஒரு உடல் கிடைச்சிருக்கு. அப்ப நம்முடைய செயல்பாடுகள் என்ன இருக்கும்? நமக்கு அதுக்கு தகுந்த இயல்புலதான் நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே செயல்பாடுபடுவோம். பகவான் என்ன செஞ்சுறாரு? 4 வகையான வர்ணங்களை பிரிச்சிருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா, இங்க இது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் அப்படின்னு 4 வகை வர்ணங்களும், அதே மாதிரி 4 வகை ஆசிரமங்கள். பிரம்மச்சரியம், கிரகஸ்தன்,
அடுத்தது வானப்பிரஸ்தம், அடுத்தது சந்நியாசம்னு 4 வகை ஆசிரமங்களை பிரிச்சு நம்மள வாழ்க்கை வாழறதுக்கான வழிமுறைகளை வகுத்து கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி வாழும் பொழுது அவங்கவுங்க இயல்புப்படிதான் ஒருத்தவங்களும் வாழ்வாங்க. பிராமணன் என்ன செய்வான்? வேதங்களை படிப்பான், அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பான். சத்திரியன் வந்து போர் புரிவான். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சொந்த இயல்பு, அந்த இயல்பு படி அவங்கவுங்க வந்து என்ன செய்யறாங்க, இங்க செயல்பாடு புரியுறாங்க. இப்ப நாமளும் வந்து என்ன செய்வோம், நம்ம குடும்பத்துல நம்மளும் என்ன பண்ணுவோம், நம்மளும் அந்த இயல்புலதான் நம்ம இருப்போம். இப்ப ஒவ்வொரு நேரத்துல நம்ம வந்து இப்ப இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கும் பொழுது நம்ம வந்து பிராமணத்தன்மையோட நம்ம இருப்போம். நிச்சயமா வந்து பகவத்துல ஈடுபட்டிருப்போம். பகவத்கீதைங்கிற அந்த ஒரு வேதம், 5வது வேதம்னு சொல்லக்கூடிய கீதத்தை படிக்கும் பொழுது நம்ம வந்து பிராமண நிலையில இருக்கிறோம். அதே யார்ட்டையா போய் சண்டை போட்டோம்னா அந்த சத்திரிய நிலை வந்துரும். அதே வந்து நம்ம குடும்பத்தை நம்ம இது பண்ணும் பொழுது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வந்து காப்பாற்றி நம்ம வீட்டுல இருக்கவங்கள அனுசரிச்சு நடக்கும் பொழுது ஒரு வைசியன், அல்லது ஒரு வியாபாரம் பொருள் வாங்கும் பொழுது, நம்ம வீட்டுல வேலைகளை செய்யும் போது சூத்திரன். இப்படி நம்மளுமே இந்த 4 நிலைகள்ல வந்து இப்ப இருக்கிறோம். நம்ம வந்து இப்ப ஜாதி வழியா நம்ம பல ஜாதியா பிரிஞ்சுட்டா கூட, ஆனா இந்த நிலைகள்ல வந்து நம்ம எல்லாருமே வந்து மொத்தத்துல பார்த்தா எல்லாருமே சூத்திர நிலையில தான் இருக்கிறோம் இந்த உலகத்துல. ஆனாலும் அந்தந்த நேரத்துல நம்ம வந்து மற்ற வகுப்புக்கும் நம்ம வந்து இயல்பு வந்து மாறுபடுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்படி அந்த நிலையில வாழும் பொழுது நம்ம எதோட வந்து கனெக்ட் ஆகிருக்கிறோம் அப்படின்னா, இந்த 3 ஜட இயற்கை குணங்கள், அந்த குணங்கள் அடிப்படையில தான் இங்க வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே செயலாற்றிட்டு இருக்கிறோம். 3 குணங்கள் வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு குணம் நம்மள்ட்ட தலை தூக்கலா இருக்கும். அதுக்கு வந்து நாம அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை தான் நம்ம செய்வோம். 7.14 என்ன சொல்லியிருக்காங்க, தெய்வீகேஷா குணமயி மம மாயா துரத்யா அப்படின்னு வந்து அந்த குணங்களோட தன்மையை ஒத்தி கொடுத்திருக்காங்க. அதாவது அந்த குணங்களும் என்ன செய்யுதுன்னா இறைவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இறைவன் தான் அதுக்கு வந்து எஜமானர். நமக்கும் அவர் தான் எஜமானர், குணங்களை படைத்தவரும் அவரு தான். அந்த குணங்கள் ஆனா என்ன செய்யுது அப்படின்னா, பகவானுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அது நடக்குது. அவர் என்ன கட்டளையிடுறாரோ அதை வந்து அது செய்யுது. நம்மள வந்து இந்த குணம் கட்டுப்பிடிச்சு வச்சிருக்கு, நம்மள இந்த குணங்கள்ட்ட நம்ம கட்டுப்பட்டு இருக்கோம் அப்படின்னா அது வந்து இறைவனோட ஆணையின் பேர்ல தான் அது செயல்பாடு புரியுது. ஆனா தன் விருப்பப்படியெல்லாம் அது ஒன்றும் செயல்பாடு பண்ணாது. ஆனா அதோட இயற்கை குணம் என்னன்னா மாயை. அந்த மாயை என்ன செய்யும்னா நம்மளை இந்த உலகத்துல இருந்து விடுதலை ஆகி மேல உலகத்துக்கு போறதுக்கு விடாது. அதுதான் அதோட இயற்கை குணம். என்னன்னா நம்மளை மீண்டு போக விடாது. அந்த இழுக்கும், பிடிச்சு பிடிச்சு என்ன செய்யும், இந்த உலகத்திலேயே வச்சுக்கதான் நம்மளை இழுக்கும். அதுதான் மாயைங்கிறது. ஆனா அதுல இருந்து நம்ம எல்லாருமே தப்பிச்சு போகணும். அந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுலயே உயர்ந்த குணம் சத்துவ குணம்னு நம்ம சொன்னா கூட, அந்த 3 குணங்கள்ல இருந்தும் நம்ம மேல் நோக்கி போகணும். இருக்கிறதுலயே ஒஸ்ட் வந்து தமோ குணம். அந்த குணத்துல இருந்து நம்ம வந்து அந்த பக்கமே நம்ம திரும்பி பார்க்க கூடாது. அதுக்கான இடமே கொடுக்க கூடாது. சோம்பல், மயக்கம், தூக்கம் இதுக்கெல்லாம் நம்ம இடமே கொடுக்க கூடாது. அதிகபட்சம் ரஜோகுணத்துல இருப்போம். அந்த ரஜோகுணம் என்ன செய்யும், திருப்பி திருப்பி பிறவி எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் உண்டாக்குமே தவிர நம்மளை வந்து மேல் உலகங்களுக்கு விடாது. அடுத்தது சத்துவகுணம். சத்துவகுணத்துல இருக்கிற நிலையில வந்து நம்ம என்ன செய்வோம், இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய அந்த நிலை நமக்கு வரும். இறை வழிபாடு நமக்கு வந்து நம்மளுடைய சொரூபம் என்ன, உண்மையான சொரூபம் இறைவனை வந்து வழிபாடு பண்றது. அப்போ நாம என்ன செய்யணும், அதுக்கான வழிமுறைகள்ல நம்ம ஈடுபடணும். அப்படின்னுட்டு நாம அந்த வழியில போகும் பொழுது சத்துவ குணம் வந்து என்ன செய்யும், தூக்கலாக போகும்பொழுது சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போக முடியும். இப்படி அந்த 3 நிலைகள்ல இருந்து தான் நம்ம பின்பற்றி நம்ம வாழ்க்கையை வாழறோமே தவிர, இதை கண்ட்ரோல் பண்ணி இந்த 3 குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில போகணும்னு அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து வலுக்கட்டாயமா ஒண்ணு செய்ய முடியாது. வலுக்கட்டாயமான அந்த குணத்துல இருந்து நான் வெளியேறியே ஆகணும் அப்படின்னு சொன்னா அது மாறுதலா தான் நடக்கும். யாரையாச்சும் நம்ம வந்து வலுக்கட்டாயப்படுத்தி ஏதாவது செய்ய வைக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அவரவர் விருப்பம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த விருப்பத்தின் அடிப்படையில தான் எல்லா காரியமும் நடைபெறும். அது மாதிரிதான் இதை வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த குணங்களின் அடிப்படையில தான் நாம எல்லாருமே நடந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. 3.34 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுமா? படிங்க bro. ஹரே கிருஷ்ணா. இந்திரியஸ்யேந்திரியஸ்யார்த்தே ராகத்வேஷௌ வியவஸ்திதௌ தயோர்ன வக்ஷம் ஆகச்சேத் தௌ ஹ்யஸ்ய பரிபந்தினௌ
புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? புலன்கள் மற்றும் புலனுணர்ச்சி. நம்ம புலன்கள் என்ன செய்யுது? நம்மளுடைய 5 புலன்கள் பிளஸ் மனம் 6வது புலன் எல்லாமே என்ன செய்யுதுன்னா அந்த புலனுகர்ச்சியில தான் ஈடுபடுறதுக்கு நம்ம வந்து அதிகமா நம்ம வந்து ஏன்னா பல காலமா பல ஜென்மங்கள் எடுத்து எடுத்து நம்ம அதுலயே ஊறி போயிருக்கிறதுனால பழகி போனதுனால அந்த புலன்கள் வந்து அந்த புலனுகர்ச்சி மேலதான் வந்து என்ன செய்யும்? ஈடுபடும். அது வந்து தவிர்க்க முடியாது. அதுக்காகத்தான் வந்து ஒரு சில ஒழுங்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகள்னு நமக்கு வந்து பகவான் இங்க அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு கிரகஸ்தன் அவன் வந்து தன்னுடைய புலனுகர்ச்சியை வந்து அவன் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவனுக்கு ஒரு திருமணம்ங்கிற ஒரு கட்டுப்பாடு. ஒரு மனைவியை வந்து திருமணம் புரிஞ்சு அதோட நீங்க வந்து காமசுகம் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி புலனுகர்ச்சிக்கு அவர் இடம் கொடுத்திருக்கிறாரு. அதே சமயம் ஒரு ஒரு ஆண்மகன் வந்து ஒரு தன்னுடைய மனைவியை தவிர பிற பெண்கள் மேலையும் விருப்பம் கொண்டான்னா அது வந்து அது வந்து அழிக்கப்பட வேண்டியது. அது வந்து நிச்சயமா வந்து என்ன செய்யுது? இறைவன் வந்து ஒத்துக்க மாட்டாரு. ஒரு புலனுகர்ச்சிக்கும் ஒரு கட்டுப்பாடுங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டை மீறினா அந்த இடத்துல அவன் வந்து மோசமான நிலையில வீழ்ச்சி அடையக்கூடிய நிலை வருது அப்படிங்கறத இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து இதுல வந்து இதை கொடுத்திருக்கிறாங்க. பரத மகாராஜாவா மான் மேல வந்து தன்னுடைய புலனை ஈடுபடுத்தி அவர் என்ன செய்யறாரு? அடுத்த பிறவி வந்து மானா பிறக்கிறாரு. அவர் வந்து பெரிய சக்கரவர்த்தியா இருந்து நாட்டையே ஆண்டவர். ஆனாலும் அந்த மான் மேல ஒரு பற்று வச்சதுனால அந்த மானையே நினைச்சுக்கிட்டு அவர் உயிர் விட்டதுனால அடுத்த பிறவி வந்து அவருக்கு ஒரு மானுடைய பிறவி கிடைக்குது. அப்ப வந்து அந்த புலன் வந்து எப்படி நம்மளை வந்து கீழே கொண்டு தள்ளுது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் இங்க வந்து அதை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி நம்ம இது வந்து எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பல காலமா வந்து புலனுகர்ச்சியில ஈடுபட்டதுனால இது வந்து தவறு கிடையாதுன்னு தான் பகவான் சொல்றாரு. ஆனா அதுல ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடோட இருக்கணும். சின்ன காரியம்தான் நமக்கு செய்யணும். வர்ணாசிரமங்கிறது அதுதான் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இன்னன்னாரு இன்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது. ஒரு பிரம்மச்சாரி போய் ஒரு பெண்ணோட வாழக்கூடாது. அதே கிரகஸ்தன் வாழலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன செயல்பாடுகள் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுபடி ஒவ்வொருத்தரும் வாழணும். இப்ப வந்து கொடுத்துருக்குறாங்க, நமக்குன்னு விதிமுறை வகுத்து கொடுத்துட்டாங்க, அதுபடி நம்ம வாழலாம் அப்படின்னு சொன்னா அதுலயும் ஆபத்து இருக்கு. எப்படி ஆபத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு அழக உதாரணம் இங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நல்லா வந்து இப்ப பாத்தீங்கன்னா பைபாஸ் ரோடு பாத்தீங்கன்னா வழுன்னு தார் ரோடு சூப்பரா போட்டிருப்பாங்க. காரை விட்டீங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு போகும். அந்த மாதிரி ஒரு ரோடு சாலை. அந்த மாதிரி ஒரு சாலையில ஈஸியா எல்லாரும் பயணம் பண்ணலாம் அப்படின்னு போய்கிட்டே இருந்தோம்னா அதுல விபத்து ஏற்படாதுங்கிறதுக்கு அதாவது அங்க வந்து ஏதாவது நமக்கு இது இருக்கா? யாராவது வந்து அதுக்கு கொடுத்துருக்குறாங்களா? விபத்து ஏற்படாம இருக்கக்கூடிய வழி ஏதாவது அதுல யாராவது கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சாலையிலையும் விபத்து ஏற்படக்கூடும். அதனால நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க வழிமுறைகள், அதுபடி நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னுட்டு வாழ்ந்துடக்கூடாது. நம்ம வந்து அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு நம்ம அந்த ஒழுக்கத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே அப்படின்னும் இருந்துடக்கூடாது. அதை தாண்டி நாம என்ன செய்யணும் அப்படின்னா கிருஷ்ண பக்தி உணர்வுக்கு எல்லாருமே வரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்க கருத்து. இதுக்கு உதாரணமா வந்து யாருடைய வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படின்னா அஜாமிலன். அஜாமிலன் என்ன செஞ்சாரு? அவர் என்ன பண்ணாரு? அவருடைய பிராமண குடும்பத்துல பிறந்தாரு. ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு தாய் தந்தையர். அப்பாவுக்கு வந்து பூஜைக்கு தேவையான பூக்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்கறதா அவரோட தொழிலா வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட நல்ல ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்து நல்ல தெய்வ பக்தியில இருந்தவர் என்ன செஞ்சாரு? டக்குன்னு ஒரு வேசிகிட்ட வந்து வசப்படுறாரு. வாழ்க்கையே வீணாக்குறாரு. நம்ம வந்து அதை நம்ம படிச்சிருக்கிறோம். இதுல யாருக்காச்சும் அந்த அஜாமிலன் கதை தெரியலன்னா மட்டும் என்கிட்ட கேளுங்க. மற்றபடி உங்க எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை வந்து அவர் வீணடிச்சிட்டாரு. எதுனா அவர் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தானே தார் ரோடு அதாவது சூப்பரான ஒரு தார் ரோட்டு மாதிரி அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதுலயும் அவருக்கு என்ன ஆயிட்டு? ஆக்சிடென்டால அவர் வந்து வாழ்க்கை வந்து வீணா போச்சு. அதனால நல்ல ஒரு ஒழுக்க நெறிப்பாட்டிலேயே நம்ம வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட நம்ம வந்து பௌதிகத்திலேயே இருந்துடக்கூடாது. கிருஷ்ண பக்தி உணர்வுக்கு கண்டிப்பா ஒவ்வொருமே என்ன செய்யணும்? வரணும். அதுக்கு வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு குரு
அல்லாட்டி ஒரு இந்த மாதிரி வேதங்கள், இந்த மாதிரி வகுப்புகள், நம்ம வந்து சாண்டிங், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து முன்னிலையை படுத்திக்கிட்டு கிரகஸ்தத்திலேயே வாழ்ந்தாலும் கூட இந்த இதுலயும் ஆன்மீகத்திலயும் நம்ம வந்து என்ன செஞ்சணும், அப்பப்ப நம்ம வந்து அதுல இருந்து இறைவனை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அதுல போகணும். அந்த மாதிரி போகும் பொழுதுதான் நாம வந்து முன்னேறி போக முடியும் அப்படிங்கிறத இதுல வழியா சொல்லப்பட்டிருக்கு. இது யாராவது படிக்கிறீங்களா? இந்த தமிழ்ல இருக்கிறது மட்டும். கட்டுப்பாடற்ற புலன் இன்பமே பௌதீக சிறையிருப்பிற்கு காரணம். ஆனால் வெளிப்படுத்தப்பட்ட சாஸ்திரங்களின் விதிகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றுபவர் புலன்களின் பொருட்களால் சிக்கிக் கொள்வதில்லை. அந்த விதிகள் மற்றும் விதிமுறைகளை பற்றி கொள்ளாமல் ஒருவர் அவற்றை பின்பற்ற வேண்டும் ஏனெனில் விதிமுறைகளின் கீழ் புலன் திருப்தியை மற்றும் பயிற்சி செய்வதும் ஒருவரை வழி தவற செய்ய வழிவகுக்கும். ராஜபாதைகளில் கூட எப்போதும் விபத்துக்கான வாய்ப்பு இருப்பது போல எல்லா வகையான புலன் பற்றுதலிலிருந்தும் விலகுவதன் முழு நோக்கமும் இறுதியில் கிருஷ்ண உணர்வின் தளத்தில் நிலை பெறுவதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த உலகம் எப்படிப்பட்டது? துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு 8வது சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கிறோம். நிரந்தரமற்ற உலகம், தற்காலிகமானது. இப்ப வந்து நமக்கு வந்து இந்த உலகத்தை படைச்சு நமக்கு மனித பிறவி எதுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, நாம இந்த உலகத்துல இருந்து விடுதலையாகி பகவானுடைய இருப்பிட போறதுக்கான ஒரு வாய்ப்பா வந்து நமக்கு இந்த உலகமும் நம்மளுடைய மனித பிறவியும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆக நம்ம அதை உணராம நாம என்ன செய்யறோம், பௌதிக சிறைக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? கட்டுப்பாடற்ற புலனின்பம். எது வந்து எவ்வளவு வந்து நம்ம ஆசை வந்து அடைக்கணுமோ அவ்வளவு தூரம் நம்ம அடைக்கணும். புலனின்பம் எப்படிப்பட்டது? சிறையில இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம இந்த உலகம் என்னும் சிறையில நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட இடத்துல இருந்து நம்ம வெளியில போகணும்னா சாஸ்திரங்கள், வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதுபடி வாழணும். இப்ப வர்ணாசிரம தர்மம் படி நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கை முறையை வகுத்துக்கிட்டு அதுல போகும்பொழுது புலனின்பங்கள்ல வந்து நம்ம என்ன செய்வோம், மாட்டோம் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இது வந்து ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், அது வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து பின்பற்றிக்கிட்டே போகலன்னா இந்த ராஜபாதையில வந்து எப்படி சொல்லியிருக்கு, நல்ல ஒரு பைபாஸ் ரோடு, அதுல வந்து அதுலயும் ஆக்சிடென்ட் ஆகுது. அது போலதான் நம்மளோட வாழ்க்கை, ஒழுங்குமுறையான ஒரு வாழ்க்கை, அந்த இதுல இருக்கிறோம் இல்லையா, அது என்னது, வகுத்து கொடுத்த விதிக்கப்பட்ட படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா கூட அதுலயும் கூட நம்ம என்ன செய்வோம், தவறி விழறதுக்கான வாய்ப்பு உண்டாகும், அஜாமிலன் போன்றவர்களை போல. அதனால நாம என்ன செய்யணும், அதுக்காக காத்துக்கிட்டு இருக்க கூடாது. நாம வந்து தானா நமக்கு வரும் கிருஷ்ண உணர்வு, நல்நிலை வந்து ஆன்மீகத்துல நாம ஈஸியா நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சு காத்துக்கிட்டு இல்லாம நாமளே என்ன பண்ணணும், இந்த வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் விலகி நம்ம இறைவனுடைய உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அங்க போறதுக்கான அந்த நிலையில நாம நிலை பெறணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட நம்மளுடைய பாதைகளை அமைச்சுக்கொள்ளும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும், புலன்கள்ட்ட இருந்து நம்ம வந்து பற்றுதலை வந்து அறவே விளக்கணும். அது வந்து அந்த நிலைக்கு நம்ம வந்து நம்மளே உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. 35 படிக்கிறீங்களா யாராச்சும்? ஸ்ரேயன் சர்வதர்மோ நிகுணः பரதர்மாஸ்வ அனுஷ்டிதः ஸ்வதர்மே நிதானம் ஸ்ரேயः பரதர்மோ பயாவகः. பிறருடைய கடமைகளை சரியாக செய்வதை விட குறைபாடாக இருந்தாலும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது மிகவும் சிறந்தது. பிறருடைய கடமைகளை செய்வதை விட தன் சொந்த கடமையை செய்யும் போது ஏற்படும் அழிவு சிறந்தது. ஏனென்றால் பிறருடைய பாதையை பின்பற்றுவது ஆபத்தானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க,
அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமைகளை தான் அவங்கவுங்க செய்யணும். மாறி செய்யக்கூடாது. இப்ப வீட்டுல ஒரு மனைவி ஸ்தானத்துல இருக்கிறவங்க வீட்டுல சமையல் பண்ணணும், கணவன் ஸ்தானத்துல இருக்கவங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது நம்ம இயற்கையான விதிமுறை. ஆனா இப்ப காலம் மாறுபட்டு போய் என்ன செய்யறாங்க, 2 பேருமே வேலைக்கு போறாங்க. 2 பேரும் வேலைக்கு போறது தப்பு கிடையாது, நான் அது தப்புன்னு சொல்லவில்லை. அதே சமயத்துல பெண்களுக்குன்னு இருக்கக்கூடிய வேலைகள் பெண்கள் செய்யணும், ஆண்கள் கொஞ்சம் உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க ஆண்களே பெண்களுடைய வேலையை ஏத்துக்கிட்டு செய்யக்கூடாது. அதே போல ஆண்களோட வேலை அனைத்தையும் ஒரு பெண்ணால செய்ய முடியாது. அதுக்கு தகுந்த உடல் வாக்கும் பெண்ணுகிட்ட கிடையாது. அது மாதிரிதான் இப்ப இதுல என்ன செஞ்சிருக்க, அர்ஜுனன் என்ன பண்றான், அவனுடைய வேலை என்ன, அவன் ஒரு சத்திரியன். அவன் என்ன செய்யறான், நான் போர் புரிய மாட்டேன், என்னுடைய உறவினர்களை கொல்வதை காட்டிலும் நான் சந்நியாசம் வாங்கிட்டு காட்டுக்கு போறேன், இல்ல பிச்சை எடுத்து வாழறேன் அப்படின்னு அவன் என்ன செய்யறான், தன் நிலை மாறுறான். சந்நியாசம்ங்கிறது சத்திரியனுக்கு கொடுக்கப்பட்ட தர்மம் இல்ல. ஒரு பிராமணனுக்கு தான் பிராமணனுக்கு தான் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பிரம்மச்சரியம், கிரகஸ்த நிலை, வானப்பிரசம், அடுத்தது சந்நியாசம் 4 கொடுக்கப்பட்டிருக்கு. அது போல ஒரு சத்திரியனுக்கு என்ன நிலை கொடுத்திருக்குன்னா, பிரம்மச்சரியம், கிரகஸ்தர், வானப்பிரசம். வானப்பிரசத்தோட முடிஞ்சிடும். சந்நியாசம் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட இது இல்லை. அப்படிங்கும் பொழுது அர்ஜுனன் தனக்கு உரியதல்லாத அந்த ஒரு நிலைக்கு அவன் போகிறேன் அப்படின்னு சொல்றான். அது செய்யக்கூடாது. இப்போ ஒவ்வொரு செயல்லையுமே குற்றம் குறைகள் இருக்கதான் செய்யும். பிராமணன் என்ன செய்வான், வேள்வியில யாக பலியிடும் பொழுது அங்க தோஷம், அந்த யாகத்துல மிருகங்களை பலியிடுறமே, நமக்கு தோஷம் வருதே அப்படின்னு பிராமணன் நினைச்சான்னா அந்த வேலையை செய்ய முடியாது, அவன் செஞ்சுதான் ஆகணும், அதுதான் அவனுடைய கடமைன்னு இருக்கு. அது மாதிரி ஒரு சத்திரியன் போர்க்களத்துல போர் வீரர்களை, எதிரிகளை கொல்லணுங்கிறது அவனுடைய கடமை. அப்போ பல உயிர்களை நம்ம அழிக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவன் தோஷமா போகுமே நமக்கு அப்படின்னு அவன் யோசிக்க முடியாது, அது அவனுடைய தர்மமா இருக்கு. இப்படி அவங்களுடைய தொழிலையும் சில இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா, பானுமதி மாதாஜி மியூட் போட்டுங்க, அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவரவருடைய கடமைகளை அவங்கவுங்க செஞ்சுதான் ஆகணும், அதுக்காக அடுத்தவங்களுடைய கடமையை இன்னொருத்தர் எடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல ஒரு இது ஒரு கிருஷ்ண உணர்வு நிலைக்கு, அதாவது என்ன நிலை அப்படின்னா பரமஹம்ச நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த பகவானுடைய அந்த பக்தி நிலைக்கு முன்னேறின ஒரு ஆத்மா எப்படிப்பட்டதுன்னா, எந்த கடமையுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே செஞ்சாலும் மற்றவங்களுடைய கடமையை செஞ்சாலும் அந்த இடத்துல தவறு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு உதாரணமும் நம்மளுடைய புராணங்கள்லயே இருக்குது. இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா, இவர் யாரு அப்படின்னா பரசுராமர். பரசுராமர் இயற்கையிலேயே எந்த குலத்துல பிறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தணர் குலம். அவரு ஒரு பிராமணனா தான் பிறந்தாரு. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, பிற்காலத்துல ஒரு சத்திரியனா மாறிட்டாரு. சத்திரியனா மாறி அவர் என்ன செய்யறாரு, 21 தலைமுறைகளை அவர் அழிக்கிறாரு. நமக்கு புராணங்கள் வழியா நம்ம படிச்சிருக்கிறோம். பரசுராமர் 21 தலைமுறை ராஜவம்சத்தை அவர் அழிச்சாரு. எதுக்காக அழிச்சாரு, ஏன்னா அந்த காலத்துல அந்த சத்திரியர்கள்லாம் துஷ்டர்களா இருந்தாங்க, அதனாலதான் அவர் அந்த செயலை செஞ்சாரு. ஆனா அவர் பிறப்பு எப்படி, பிராமணர், அந்த செயலை அவர் புரிஞ்சாரு. அதே போல விஸ்வாமித்திரர் யாரு, விஸ்வாமித்திரர் ஒரு பிறந்தது ஒரு சத்திரிய குலத்துலதான், ஒரு மன்னர் குலத்துலதான், ராஜாவா தான் பிறந்தாரு. ஆனாலும் அவர் என்ன செஞ்சாரு, பிற்காலத்துல ஒரு மகா பெரிய முனிவரா அவர் மாறினாரு. வசிஷ்டருக்கு ஈக்குவலான அந்த ரிஷியா ராஜ ரிஷிங்கிற அந்த நிலைக்கு அவர் தன்னை உயர்த்திக்கிட்டாரு. அவரும் தன்னுடைய குலத்தொழில மாறிதான் அவர் வந்தாரு. இப்ப விஸ்வாமித்திரர் அண்ட் இவரு பரசுராமர் 2 பேருமே தன்னுடைய பிறந்த குலத்துல இருந்த நிலையில இருந்து மாறி போனாங்க. ஏன் மாறி போனாங்க அப்படின்னா, அவங்களால மாறக்கூடிய அந்த நிலைக்கு அவங்க தன்னை உயர்த்திக்கிட்டாங்க, அந்த ஸ்தானத்துக்கு அவங்க உயர்ந்துட்டாங்க. அதுல எந்த விதமான தவறுமே வராது. கிருஷ்ண உணர்வுங்கிற அந்த பக்தி உணர்வுல அவங்க நிலை பெற்றுட்டாங்க. அதனால அவங்க அதை சிறந்த செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க யார் ஒருத்தவங்க மாறுறாங்களோ அது வரையிலும் நாம என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்களோட கடமைகளை எடுத்து நாம செய்யக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய கடமையில தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அது அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நான் அடுத்தவங்களோட வேலையை எடுத்து நான் செய்யறேன் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கறதுதான் நமக்கு இதுல சொல்லப்பட்டது. அவங்கவுங்களுக்கு சுய தர்மம் எதுவோ
அந்த சுய தர்மத்தை அவங்கவுங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள சொல்லப்பட்ட கருத்து. இதுல யாருக்காவது எதாவது டவுட்ஸ் இருக்குதா? இத யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாமா மாதாஜி? படிங்க பிரபு. ஒரு சத்திரியனுக்கு அகிம்சை கொள்கைகளை பின்பற்றும் ஒரு பிராமணர் பின்பற்றுவதை விட வன்முறை விதைகளை பின்பற்றி தோற்கடிக்கப்படுவது நல்லது. ஒவ்வொருவரும் தனது இதயத்தை படிப்படியாக தூய்மைப்படுத்த வேண்டும், திடீரென்று அல்ல. இருப்பினும் ஒருவர் ஜட இயற்கையின் குணங்களை கடந்து கிருஷ்ண உணர்வில் முழுமையாக நிலை பெறும்போது அவர் ஒரு உண்மையான ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் எதையும் மற்றும் அனைத்தையும் செய்ய முடியும். கிருஷ்ண உணர்வின் அந்த முழுமையான நிலையில் சத்திரியன் ஒரு பிராமணனாக செயல்படலாம் அல்லது ஒரு பிராமணன் ஒரு சத்திரியனாக செயல்படலாம். ஆன்மீக நிலையில் ஜட உலகின் வேறுபாடுகள் பொருந்தாது. உதாரணமாக, விஸ்வாமித்திரர் முதலில் ஒரு சத்திரியராக இருந்தார், ஆனால் பின்னர் அவர் ஒரு பிராமணராக செயல்பட்டார். அதே சமயம் பரசுராமர் ஒரு பிராமணராக இருந்தார், ஆனால் பின்னர் அவர் ஒரு சத்திரியராக செயல்பட்டார். அதிக நிலையில் இருப்பதால் அவர்களால் அவ்வாறு செய்ய முடியும். ஆனால் ஒருவர் ஜடத்தளத்தில் இருக்கும் வரை அவர் ஜட இயற்கையின் குணங்களின்படி தனது கடமைகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவர் கிருஷ்ண உணர்வின் முழு உணர்வை கொண்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சத்திரியனா இருக்கிறவன் ஒரு பிராமணர் செயலை செய்யக்கூடாது, பிராமணனா இருக்கிறவரும் சத்திரியனோட செயல்களை செய்யக்கூடாது. அதுதான் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. வன்முறை விதிகளை பின்பற்றி தோற்கடிக்கப்படுவது நல்லது. சத்திரியனுக்கு என்ன வேலை? போர்க்களத்துல எதிரிகளை கொல்றது. பிராமணனுக்கு என்ன வேலையோ அவங்க அதை செய்யணும். இத வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே எப்படி வந்து அவங்கவுங்க செயலை செஞ்சு படிப்படியா வாழ்க்கையில முன்னேறணுமே தவிர திடீர்னு மாறிடக்கூடாது. இப்ப வந்து ஒரு பிராமணனுடைய நிலையில சத்திரியன் மாறுறான், சத்திரியனோட நிலையில ஒரு பிராமணன் மாறுறான்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள இம்ப்ரூவ் ஆகிருப்பாங்க. அந்த நிலைக்கு வந்து உயர்றது வந்து எடுத்த எடுப்புலயே பிறந்தன்னையே அவங்க வந்து அந்த நிலைக்கு போகல. பல காலம் வந்து பரசுராமர் வந்து பிராமண நிலையில தான் இருந்தாரு. எந்த இடத்துல அவர் போனாரு, சத்திரியனா அவர் மாறினாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அவரு வந்து என்ன செய்யறாரு, அவருடைய அப்பா பரசுராமர் ஜமதக்னி முனிவர். ஹரே கிருஷ்ணா. ஜமதக்னி முனிவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து ஒரு பசு வச்சிருக்கிறாரு. அந்த பசு என்ன செய்யுது அப்படின்னா, கேட்டதெல்லாம் கொடுக்கும், வேண்டியதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பசுவை வச்சிருக்கிறாரு. அந்த பசுவை வந்து யாரு வந்து திருடிட்டு போறாங்கன்னா, ஒரு அரச குலத்துல இருக்கக்கூடிய வீரர்கள், அரச குல இளவரசர்கள் வந்து அதை திருடிட்டு போறாங்க. அதை திருடிட்டு போனதுனாலதான் அவர் வந்து கோவப்படுறாரு. யாரு? பரசுராமர் வந்து கோவப்படுறாரு. அது மட்டும் இல்ல, அவங்க அப்பாவையே அவருக்கு வந்து கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. ஜமதக்னி முனிவரையே அவங்க வந்து கொலை பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அவருக்கு வந்து என்ன செய்யுது, தன்னுடைய தந்தையை கொன்ற பிற்பாடு எப்படிதான் ஒருத்தர் உடனே அவர் வந்து அந்த பழிவாங்கின உணர்வு வருது. ஏன்னா அவங்க பாட்டுக்கு அமைதியா அவங்க வந்து ஆசிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வலுக்கட்டாயமா வந்து அவங்களுடைய பசுவை வந்து அது என்ன பசு, காமதேனு மாதிரிதான், ஆனா பேரு வேற பிரபு, இன்னும் 2-3 பேர் இருக்குமே. அந்த பசுவை வந்து அவங்க திருடிட்டு போயிடுறாங்க. திருடிட்டு போய் இவங்களை வந்து தொந்தரவு கொடுக்கறதும் இல்லாம அவங்க உயிர் கொலையும் புரியுறாங்க. ஒரு அந்தணனை கொலை புரியறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அது வந்து பிரம்மகத்தி தோஷம் கூட வரும். அப்படிப்பட்ட ஒரு செயலை புரிஞ்சதுனாலதான் அவர் என்ன பண்றாரு, சத்திரிய நிலைக்கு அந்த இடத்துல அவர் மாறுறாரு. அந்த மாதிரி எடுத்த எடுப்புல யாரும் மாறல. படிப்படிப்படியா அவங்க முன்னேற்றம் அடைகிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து என்ன செய்யறாங்க, தூய்மை அடைகிறாங்க. அதுக்கு பிற்பாடுதான் அவங்க அந்த நிலைக்கு வர்றாங்க. விஸ்வாமித்திரரும் அப்படிதான் பல காலம் ராஜாவா இருந்துதான் பின்னாடி வந்து அவர் வந்து முனிவரா வராரு. அதுலயே ஒரு சர்க்கிள் வருது. அந்த சர்க்கிளை மறுபடியும் சரி பண்ணி அவர் மறுபடியும் வந்து ராஜரிஷி நிலைக்கு அவர் உயர்வடைகிறாரு. அந்த நிலையில வர்றாங்கன்னா அவங்க வந்து அதிகபட்ச நிலையில வந்து அவங்க வந்து தன்னுடைய விஷயங்கள்ல இருந்து விலகி வாழ ஆரம்பிக்கிறாங்க. விலகி
சுத்த சத்துவ நிலையில வாழும் பொழுதுதான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அடுத்த நிலைக்கு வேற ஒருத்தவங்களுடைய கடமையை அவங்க எடுத்து செய்யக்கூடிய நிலைக்கு அவங்க மாறுறாங்க. அதனால நாம எல்லாரும் எப்படி இருக்கிறோம், அந்த நிலையில யாருமே கிடையாது. நாம எல்லாருமே வந்து ஜடத்தோட கட்டுப்பாட்டுல தான் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். முக்குணங்கள்ல தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த முக்குணங்கள்ல இருக்கக்கூடிய நாமெல்லாம் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை தான் நம்ம செய்யணுமே தவிர அடுத்தவங்களுடைய கடமையை செய்யக்கூடாது. அதே சமயம் நாம வந்து குணங்களோட கட்டுப்பாட்டுல இருந்தாலுமே கிருஷ்ண உணர்வோட நம்மளுடைய செயல்களை செஞ்சு நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளை தாமளே தூய்மைப்படுத்திக்கணும் அப்படிங்கறதுதான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இது வந்து அடுத்தது சொல்லியிருக்காங்க என்னன்னா, அடுத்த செக்ஷன் பிளக்கு கடைசி செக்ஷன், அதாவது லஸ்ட பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இது யார படிக்கிறீங்களா? 36 சரி நானே சொல்லிடுறேன். அர்ஜுனன் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறான். இந்த இடத்துல என்ன கேட்கிறான், 3.34 கேட்ட பிற்பாடு ஒரு உறுதியாக நினைக்கலாம், ஆம் இன்று முதல் நான் என் கடமையை சீராக செய்வேன். இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோமா, இன்னும் நம்ம கடமையை நாமளே செய்யலாம் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு உறுதி எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. என் பற்றுதல்களையும் வெறுப்பையும் கட்டுப்படுத்துவேன், ஆசையை குறைச்சுக்கிறேன், நான் சாஸ்திரப்படி மட்டுமே செயல்படுவேன். இருப்பினும் இத்தகைய உடனடி உத்வேகங்கள் காலப்போக்கில் கடைபிடிக்க கடினமாக இருக்கலாம் என்று அனுபவம் வாய்ந்த போதனைகள் கூறுகின்றன. அர்ஜுனன் யதார்த்தத்தை உணர்ந்து பின்வரும் கேள்வியை கேட்கிறான். அதாவது இப்ப அவங்கவுங்க கடமையே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடியே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ போறோம். இருந்தாலும் இது வந்து காலப்போக்குல என்ன செய்யணும்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதுல இருந்து நம்ம நழுவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கண்டினியூஸா நம்ம வந்து இப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்போமா அப்படிங்கிறதுல நமக்கே உறுதி இல்லை. அததான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அனுபவம் வாய்ந்த போதனைகள் அப்படின்னா அனுபவப்பட்டவங்க எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து கடினமான வழிதான் அப்படின்னு. அந்த உண்மையை உணர்ந்து இங்க அர்ஜுனன் வந்து பின்வருமாறு ஒரு கேள்வி கேட்கிறான். அது என்னன்னு அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். 36 படிங்க அர்ஜுன். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயாம் பாபம் சரதி பூருஷக அனிச்சன்னபிவார்ஷ்ணேய பாலத்திவ நியோஜிதக. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான்? இப்ப வந்து இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நம்ம எல்லா உயிர்வாழிகளும் மொத்தத்துல நம்ம இந்த உடலை கணக்கு வைக்காம உள்ளுக்குள்ள இருக்க அந்த சோலை யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த சோல் எப்படிப்பட்டது அப்படின்னா, அது ஒரு தூய்மையானது, களங்கமற்றது, பியூர் சோல் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது அப்பழுக்கு இல்லாத சோல். இங்க வந்து நம்ம எல்லாமே நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோமே, அத்தனை செயல்களையும் நமக்கு யார் செய்யறான்னா, நம்ம இந்த உடல் தான் நமக்கு செய்யுது. அந்த உடலோட சேர்ந்து அந்த ஆத்மாவும் என்ன செய்யுதுன்னா பாவத்துல வீழ்ச்சி அடையுது. அப்படி செய்யும் பொழுது நம்ம வந்து எதனால செய்யறோம்னா, அந்தந்த முக்குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 குணங்கள் மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய அது என்ன செய்யுதுன்னா நம்மளை வந்து ஆட்டுவிக்குது. இப்ப வந்து நம்ம தூய்மையானவன் தானே, ஆத்மா வந்து தூய்மையா இருக்கும் பொழுது எப்படி வந்து நம்ம வந்து இந்த களங்கங்கள்ல மாட்டிக்கிறோம், இந்த பாவ காரியங்கள்ல எதுக்காக போஸ்ட் பண்ணி நம்மள என்ன செய்யுது, பாவ காரியங்கள்ல சில விஷயங்கள்ல செய்ய வைக்குது நம்ம மனசு. அப்ப வந்து நமக்கு தெரியும் இது செய்யக்கூடாது, இது தவறான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சே சில சமயம் நம்ம செய்வோம், தெரியாம பாதி நேரம் செய்வோம். இப்படி நாம வந்து இந்த பாவ காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கு எது காரணம், உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவா அப்படின்னு வந்து அர்ஜுனனுக்கு ஒரு டவுட். அந்த டவுட்டை கேட்கிறாரு. அதுதான் இதுல வந்து யார் ஒருத்தவங்க வந்து பாவ காரியங்களை தூண்டுறா அப்படிங்கும்போது பகவான் வந்து அடுத்த இதுல வந்து நமக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. உள்ளபடியே அங்க பாவங்களை தூண்டுறது வந்து பகவான் கிடையாது. பகவான் எதுக்கு பாவங்களை தூண்ட செய்ய போறாரு, எல்லாமே இந்த ஜட இயற்கை 3 குணங்கள் தான். இங்க பாத்தீங்கன்னா மேல ஏறி போகிறதுக்காக ஆத்மாக்கள்லாம் மேல முன்னேறி போகுது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு. ஆனா இங்க என்னது, என்வி, லஸ்ட், கிரீடு, இக்னரன்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, இதெல்லாம் என்ன செய்யுது, நம்மளை கட்டி பிடிச்சி கீழே இழுக்குது. இதெல்லாம் தான் வந்து என்ன செய்யுது, பாவ காரியங்கள் செய்யறதுக்கு மாயை என்ன செய்யுது, ஆசையை காட்டி காட்டி நம்மளை வந்து இங்க இருந்து மேல முன்னேற விடாம இங்க வந்து நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்கு அப்படிங்கறதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது அடுத்த ஸ்லோகத்துல நம்ம படிக்கலாம் கரெக்டா. இதை யாரா படிங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. புரியலையா? எழுத்துக்கு சின்னதா இருக்குதா? சின்னதா இருக்கு மாதாஜி, சின்னதா இருக்கு. போனை நீங்க எப்படி திருப்பிக்கணும், திருப்பிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எழுத்து கொஞ்சம் பெருசா தெரியும். எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு தெரியும். உயிரினம் பொருள் சிஷ்டையுடன் தொடர்பு கொள்ளும் போது காதல் காமமாக மாறுகிறது. புளிப்புடன் தொடர்புள்ள பால் தயிராக மாறுவது போல திருப்தியற்ற காமம் கோபமாக மாறும். கோபம் மாயையாக மாறுகிறது. மாயை பொருள் இருப்பை தொடர்கிறது. காமம் என்பது ஜட உலகில் உயிரினத்தை சிக்க வைக்கும் மிகப்பெரிய எதிரி. கோபம் என்பது அறியாமை முறையின் வெளிப்பாடு. எனவே பேரார்வம் அறியாமையின் நிலைக்கு தள்ளப்படுவதற்கு பதிலாக பரிந்துரை செய்யப்பட்ட வாழ்க்கையின் மற்றும் செயல்பாட்டின் மூலம் நல்வழிக்கு உயர்த்தப்பட்டால் ஆன்மீக பற்றுதலால் கோபத்தின் சீரழிவிலிருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும். கோபமும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் போது நம் எதிரிகளுக்கு பதிலாக நம் நண்பர்களாகி விடுகின்றன. ஈடுபடும் போது நம் எதிரிகளுக்கு பதிலாக நாம் நண்பர்களாக விடப்படுகின்றன. எக்ஸாம்பிள், இலங்கையை எரிக்கும் அனுமன். இப்ப வந்து அர்ஜுனன் கேக்குறாருல்ல, பாவ காரியங்களை தூண்டுறது எது அப்படின்னா காமம் அப்படின்னு பகவான் வந்து அடுத்த ஸ்லோகத்துல சொல்லுவாரு. அதுக்கான விளக்கம் தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஒரு உயிரினம் பொருள் சிருஷ்டியுடன், அதாவது இந்த பௌதீக உலகத்தோட நாம ஒவ்வொரு ஆத்மாவும் தொடர்பு கொள்ளும் போது என்ன செய்யுதுன்னா, அந்த காதல்ங்கிறது பகவான் மேல உள்ள அன்பு. நமக்கு வந்து இயற்கையிலேயே நம்ம உள்ளுக்குள்ள எல்லாரும் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இறைபக்தி இருக்கும். எல்லாருக்கும் அது வந்து எப்படி இருக்கும்னா நீரு பூத்த நெருப்பு மாதிரி. அதை கொஞ்சம் விசிறி விட்டோம்னா அது புஷ்ஷுன்னு வந்து என்ன செய்யும், உள்ள இல்ல எல்லாருக்குமே பக்திங்கிற இந்த நிலை இருக்கும். அதுதான் வந்து பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பு என்ன செய்யுதுன்னா இங்க திரிபடைஞ்சிருது. பௌதிகத்துல வந்து 3 குணங்களோட சேரும் பொழுது அது என்ன செய்யுது, காமமா மாறிடுது. எப்படி மாறுது காமமா அப்படின்னா, அதுக்குதான் உதாரணம் இங்க கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பால்ல ஒரு சொட்டு புளி, அதாவது புளிப்பு, எலுமிச்சை சொட்டு ஏதோ ஒண்ணு சேரும் பொழுது என்னாது, அந்த பால் திரிஞ்சு தயிரா மாறுது இல்லையா? அது மாதிரிதான் நம்ம பகவான் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு, காதல்ங்கிற அந்த அன்பு வந்து இங்க காமமா திரிபடையுது. பௌதிகத்துல காமமா திரிபடைஞ்சிருது. அப்படி மாறின அந்த காமம் என்ன செய்யுது, அளவற்ற, அதாவது அளவுக்கு அதிகமான காமம், அந்த லஸ்ட் இருக்கும் பொழுது அது கிடைக்கல அப்படின்னா, அது நிறைவேறிட்டுன்னா திருப்தி அடைஞ்சிரும் ஆத்மா. நிறைவேறலைன்னா அது என்ன செய்யும், கோபம். அந்த இடத்துல வந்து கோபம் கொப்பளிக்குது. கோபம் என்ன செய்யுது, மாயையா மாறுது. மாயைங்கிறது நமக்கு நம்மளை அறியாமலே நம்ம அறியாமையில விழுவோம். அந்த மாயை வந்து என்ன செய்யுது, நம்மளோட பிறப்பிறப்ப வந்து கண்டினியூ பண்ணுது. திருப்பி நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆக மொத்தத்துல நமக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கக்கூடியது எது அப்படின்னா காமம்ங்கிறது பகவான் மேல வைக்கக்கூடிய அன்பு மாறி இந்த பௌதீகத்துல வைக்கக்கூடிய காமமா மாறுது இல்லையா? அந்த காமம், அதுல இருந்து வரக்கூடிய கோபம், அதுல இருந்து என்னது, அறியாமைங்கிறது தமோ குணத்தோட வெளிப்பாடு. நம்மள்ட்ட என்ன இருக்கு, ஆசை வந்து பேரார்வம் அப்படிங்கிறது ரஜோகுணம். அந்த ரஜோகுணத்துல இருந்து நம்ம வந்து என்ன நிலைக்கு வரோம், தமோகுண நிலைக்கு மாறிடுறோம். இப்படி நம்மளுடைய வாழ்க்கை வந்து இது தெரிஞ்சு நம்மளை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட வாழ்க்கை முறை வாழுங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து வர்ணாசிரமம் சொல்லி கொடுக்குது. அதனால நாம அதுபடி வாழ்ந்து பகவானுடைய இறைபக்தியில ஈடுபடும் பொழுது இதுல இருந்து நாம என்ன செய்ய முடியும், வெளிப்படலாம். அந்த கோபத்தை வந்து மாற்றி அமைக்கலாம். அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிருஷ்ண உணர்வுல ஈடுபடும் பொழுது இந்த காமமும் கோபமும் என்ன செய்யுதுன்னா நமக்கு நண்பர்களா மாறுதான். எப்படி நண்பர்களா மாறுது அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணம் வந்து இலங்கை எரித்த அனுமனை கொடுத்திருக்காங்க. அனுமான் என்ன செஞ்சாரு, அங்க போய் ராமருக்காக தூது போனாரு, சீதாதேவிய பார்த்துட்டாரு. அங்க தூதுவனா போய் சமாதானம் பேசுறாரு. ஆனா அவங்க ஏத்துக்காம அவங்க வாள்ல நெருப்பு வச்சு விடுறாங்க. அப்போ வந்து அவர் என்ன செய்யறாரு, அந்த வாள்ல இருக்க நெருப்ப வச்சு அந்த இலங்கையை எரிக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த இடத்துல என்ன வருது, கோபம் வருது. ஏன் அவ்வளவு கோபம் வரணும், இலங்கை எரிக்கிற அளவுக்கு ஏன் கோபம் வருதுன்னா அவங்க செஞ்ச துஷ்டத்தனம், எதுக்குமே உடன்படல. வந்து இந்த சீதாதேவியை வந்து அவங்க சிறைப்பிடிச்சு வச்சிருக்கதே அவங்களுக்கு பிடிக்கல, அவருக்கு அனுமானுக்கு.
பத்தாவதுக்கு ராமன்ட்டையும் அடிபணிய மாட்டேங்கிறாங்க. இந்த நிலையில அவர் வந்து இலங்கையை எரிக்கிறாரு. கோபத்தை வந்து எப்படி பண்றாரு? ராமர் மேல உள்ள பக்தியினால அவர் செய்யறாரு. அதுதான் வந்து அந்த இடத்துல வந்து என்ன செய்யுது? கோபமும் காமமும் நண்பர்களாகி விடுது. எந்த இடத்துல? நாம வந்து இறை பக்தியில செய்யும் பொழுது, இறை பக்தியில காமம் என்ன ஆகுதுன்னா இறைவன் மேல பக்தியா மாறுது. கோபம் என்ன ஆகுதுன்னா இறைவன் பகவான் மேல பற்று இல்லாத நாத்திகர்கள் மேல நம்ம கோபத்தை வெளிப்படுத்தும் பொழுது அந்த கோபமும் வந்து நமக்கு நண்பர்களாயிடுது. இப்படிதான் நம்ம வந்து என்ன பண்ணணும்? காமமும் கோபமும் நம்மள்ட்ட இருந்து போகாது. அது இயற்கை குணம்தான். அந்த குணத்துல இருந்து நம்ம எப்படி மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு வழிமுறையை தான் இதுல வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 37 யார் படிக்கிறீங்க? படிக்கிறீங்களா? ஆ, படிக்கிறீங்களா? படிக்க மாட்டேன். ஸ்ரீ பகவான் வாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோ கோண சமுத்பவக மகாஷனோ மகாபாப்மா நித்யேனம் இக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோ குணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும். இஃது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். அப்ப வந்து காமம் எப்படிப்பட்டது? மோசமானது. அதாவது இந்த உலகத்துல இருக்கிறதுலே மிகப்பெரிய எதிரி யாருன்னா இந்த காமம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அந்த எதனால அந்த காமம் வந்து மோசமானது அப்படின்னா அந்த காமத்தினால என்ன வருது? அடுத்தது கோபம் வருது. கோபத்துல இருந்து மாயை, மாயையில இருந்து அறியாமை, அறியாமையில இருந்து நம்ம வீழ்ச்சி. இப்படி கண்டினியூஸா என்ன செய்யுது? நம்மளை வந்து பிறப்பிறப்புல தள்ளுது. அதனாலதான் வந்து அந்த காமம் வந்து மோசமான பாவகரமான எதிரி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த காமம் வந்து இயற்கையாவே பல பல ஜென்மங்களா நம்ம வந்து பல பல பிறவிகள் எடுத்து அதுல ஊறி போய் அந்த காமத்துல இருந்து விடுபட முடியாம இருக்கிறோம். இப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பாருங்க, செல்வத்து மேல, ஒருத்தங்க பெண் மேல, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேல காமத்தோட அவங்க இருக்கிறாங்க. இது எதனால? இந்த ஒரு பிறவியில வந்ததா? என்ன இல்ல. அது வந்து பல பல பிறவிகள் எடுத்து அது வந்து அதிகப்பட்டு இந்த பிறவியில அந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த பிறவியில நம்ம பக்தியை செலுத்தணும்னா இது என்ன செய்யும்? அடுத்தடுத்த பிறவிகள்ல நம்ம பக்தி நிலையிலேயே நம்ம போவோம். பக்தி மேல அதிகமா நம்ம போவோம். இப்ப வந்து அதிகமா பொருள் இன்பத்து மேலேயே ஆசை வச்சுட்டு இருக்கவங்க அடுத்த பிறவியில இன்னும் அதிகமா பொருள் இன்பத்துல மேலேயே, அந்த பொருள்லயே பணத்து மேலேயே அவன் வந்து இருக்கக்கூடிய அந்த நிலை இருப்பான் அப்படிங்கறதுதான் இதுல சொல்லப்பட்டது. அதுக்காக தான் அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க? பிரம்ம ஜிஞ்ஞாசா, அதாவது வேதாந்த சூத்திரத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா பிரம்ம ஜிஞ்ஞாசா. ஜிஞ்ஞாசா அப்படின்னா பிரம்மம்னா என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருமே வந்து கேள்வி கேட்கணும். அந்த பிரம்மம்னா என்னன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. யாருமே அதை பார்த்ததும் இல்லை. அதை பத்தி நம்ம வந்து இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான். ஆனா அது கண்ணால யாரும் பார்த்தது கிடையாது. ஆனா அதோட தன்மைகள் எப்படிப்பட்டது, அதோட நிலை என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்? அது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக நாம வந்து இந்த மாதிரி வேத வேத கல்விகள் எல்லாம் நம்ம படிக்கணும். குரு மூலமா நம்ம வந்து அந்த கல்வியை தெரிஞ்சுக்கணும். அது பிரம்மத்தை பத்தி உணர ஆரம்பிக்கணும். இந்த உணர ஆரம்பிக்கும் பொழுது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த காமம்ங்கிறது பகவான் மேல அன்பு, பக்தி அப்படிங்கிற அந்த நிலையில வந்து நம்ம மாறும். அந்த மாறி போகும் பொழுது மட்டும்தான் நாம என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து அந்த காமத்துல இருந்து விடுபட முடியும். ஹனுமானை போல நம்ம திருப்பணும். இந்த காமத்தை பக்திங்கிற அன்புங்கிற நிலைக்கு நம்ம வந்து ஒவ்வொருமே வந்து திருப்பி போகணும் அப்படிங்கறதா இதுல சொல்லப்பட்ட கருத்து. 38 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி படிங்க. துமே வியரீதே வஹ்னிர் யதா தர்ஷோ மலேன ச யதோல்பே நாவ்ருதோ கர்ப்பஸ் ததா தேனேஹம் ஆவ்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனிங் படிங்க மாதாஜி. மீனிங் இல்ல மாதாஜி, எனக்கு வரலையே. புக் இல்ல? இப்ப ஸ்லோகம் மாத்திரம்தான் மாதாஜி இருக்கு, எனக்கு வரல மாதாஜி. பிரபு, வேற யாராவது புக்ல வச்சிருந்தங்க படிங்க, மீனிங் படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியினாலும் கருக்கருப்பாயாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாடிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர்.
அது கருப்பையாலும், அதாவது ஒவ்வொன்றுல ஒவ்வொன்னு மறைஞ்சிருக்கு. இப்ப இங்கேயே படம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இங்க நெருப்பு பத்தி எரியுது. அந்த நெருப்பை தாண்டி என்னதுன்னா புகை மூட்டம் ஓ, அதிகமா இருக்கு. கருப்பையாலும். ஓகே ஓகே, புரியுது புரியுது மாதாஜி, புரியுது. அந்த நெருப்பை சுத்தி புகை அதிகமா வெளியில வரும். பாத்தீங்கன்னா நெருப்பு எங்க உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த புகை அதிகமா தெரியும் நம்ம கண்ணுக்கு. உள்ளுக்குள்ள இருக்க நெருப்பு நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது எது அப்படின்னா ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பகவானுடைய பக்தி. அதுதான் இப்ப நம்ம உயிர்வாழிகள் மனிதர்கள் எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்கு அப்படின்னா இறை பக்தி இருக்குது. எப்படி இருக்கு அப்படின்னா இந்த புகைக்குள்ள மறைஞ்சுகிட்டு இருக்க அந்த நெருப்பு மாதிரி இருக்கு. அந்த நெருப்பை என்ன செய்யலாம்? விசிறி விடணும். அந்த புகையை விசிறி விட்டோம்னா உள்ளுக்குள்ள இருக்க அந்த நெருப்பு கனன்று எரியும். அந்த மாதிரிதான் நாம என்ன செய்யணும்? ஈஸியா நம்ம பகவானுடைய திருநாமங்கள் எல்லாம் உச்சரிச்சு, இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம உச்சரிச்சு நம்ம என்ன செய்யலாம்? நம்மளை நாமளே தூய்மைப்படுத்திக்கணும். அந்த தூய்மைப்படுத்தும் பொழுது என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஈஸியா நம்ம கிருஷ்ண பக்திக்கு ஈஸியா வந்துருவோம். அது மனிதர்களுக்குள்ளே ஒரு வரப்பிரசாதம். இதுதான் மனித பிறவிங்கிறது. நம்மளுடைய நெருப்பு மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கு கிருஷ்ண பக்தி. அது புகை சூழ்ந்துகிட்டு இருக்கு. அதை நமக்கு என்ன பண்ணலாம்? இறை பக்தியில ஈஸியா கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காமம் எங்கெல்லாம் அந்த இதை எப்படி இருக்குன்னா காமத்தின் நிலை 3 நிலைகள்ல இங்க சொல்லப்பட்டிருக்கு. முதல் நிலை மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காமம்ங்கிறது பகவான் மேல இருக்கக்கூடிய அன்புன்னு வச்சுங்க. அந்த நிலையில இருக்குது. அடுத்தது கண்ணாடியில பாத்தீங்கன்னா அழுக்கு சேர்ந்திருந்ததுன்னா அது கலங்களா நம்மளுடைய முகம் காட்டாது. அது பாத்தீங்கன்னா அது ரொம்ப உள்ளுக்குள்ள அது நம்ம எப்படி கிளீன் பண்ணணும்? நல்லா ஒரு சொல்யூஷன் மாதிரி ஏதாவது போட்டு நல்லா துணி வச்சு அழுத்தி நம்ம துடைக்கணும். துடைக்கும் பொழுது அந்த கண்ணாடி என்ன செய்யும்? அதுல இருக்க அழுக்கெல்லாம் நீங்கி நம்ம முகம் அப்ப பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். அந்த நிலையில யாரு இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பறவைகள், விலங்குகள் அதெல்லாம் இப்ப அந்த நிலையில இருக்கிறாங்க. அந்த உயிரினங்களும் என்ன செய்யுது? இறைவன் பக்தி இருக்குது. எந்த நிலையில இருக்குது? கண்ணாடியில இருக்க தூசி மாதிரி அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்க அந்த இறை பக்தி மறைஞ்சிருக்குது. அவங்களுக்கு எப்படி கொண்டு வர முடியும்? ரொம்ப ரொம்ப ரேரா நம்ம பார்த்திருக்கிறோம். கஜேந்திரன், அப்புறம் சில சிலந்திகள் அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதெல்லாம் என்ன செய்யுதுன்னா இறை பக்தியில இருந்திருக்காங்க. இறை பக்தியில இருந்து பகவானை சென்ற மயில் அதெல்லாம் என்ன செஞ்சுது? இறை வழிபாட்டுல ஈடுபட்டு பகவானை சென்று அடைஞ்சிருக்குன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். மாதாஜி அது மட்டும் இல்ல மாதாஜி, நான் 2-3 பாத்திருக்கேன் மாதாஜி. ஆஞ்சநேயரோட கோயில்ல அதுக்கு பூஜை பண்ற போது ஒரு சில நிறைய கோயில்ல ஒரு அனுமார் குரங்கு வந்துட்டு போறது மாதாஜி. அந்த சமயத்துல குரங்கு அங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு அதுவும் ஏதாவது அங்க போய் பக்கத்துல நின்று பார்த்து சுத்தி பார்த்துட்டு திருப்பி போயிடுதுங்க. அதே மாதிரி நீங்க லிங்கத்தை சுத்தி சுத்தி நல்ல பாம்பு படுத்துட்டு இருக்கும் மாதாஜி. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய லிங்கத்துல நல்ல பாம்பு சுத்திட்டு இருக்கும். ஆமா. இப்ப எப்படி அதெல்லாம் எந்த நிலையில இருக்கு அப்படின்னா இறை பக்தி அதுங்களுக்குள்ளேயும் இருக்குது. எந்த நிலையில இருக்குது? கண்ணாடியில தூசி படிஞ்ச நிலையில இருக்குது. அது ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல அது ஏதோ சுக்ருதி பண்ணி அது என்ன செய்யுது? இறைவன் சுத்தி சுத்தி வருது. குரங்கு இங்க பாக்குது, கோயில்ல உட்காந்துக்குது, கருடன் உட்காருது, பாம்பு சுத்திட்டு இருக்குது. இப்படி நம்ம பாக்குறது. அதன்னிலேயே நம்ம மயில் பூஜை செஞ்சு மயிலாடுதுறைன்னு பேர் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா சில திருவானைக்காவல்ல யானையும் சிலந்தியும் பகவானை வழிபட்டதா நமக்கு படிச்சிருக்கிறோம். கஜேந்திர மோட்சம் யானை பகவானை எல்லாம் மோட்சம் அடைஞ்சதை நம்ம படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு புராணங்கள்லயே நிறைய பறவைகள், விலங்குகள்லாம் இறைவனை சென்று சேர்ந்ததை பார்த்திருக்கிறோம். அந்த நிலையில தான் இங்க கண்ணாடியில இருக்க தூசி மாதிரி இருக்குது. எல்லா உயிரினங்களும் அதே போல அடையுதான்னா இல்ல. அதுங்களுக்கு அந்த நேரம் வரல அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். ஆக மொத்தம் மனிதர்களுக்கு ஈஸியா இருக்குது. அடுத்தது இது பாத்தீங்கன்னா இந்த கரு ஒரு தாயினுடைய கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய கரு எப்படி இருக்கு அப்படின்னா அது சுத்தமா யாராலையும் பார்க்கவே முடியாது. நீங்க என்ன பண்ணாலுமே ஸ்கேன் பண்ணி இப்ப பாக்குறாங்கனால விட முழு குழந்தைய அவங்க உருவமா பாக்குறாங்களாங்கிறது தெரியாது. ஏதோ தெரியும் அவங்களுக்கு. ஆனா அதுவா பிறந்து வெளியில வந்தாதான் அந்த குழந்தைய நம்ம முழுசா பார்க்க முடியும். அந்த நிலையில அது எது கதியற்ற நிலை. அந்த நிலையில எது இருக்கு அப்படின்னா தாவரங்கள், மரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுங்களுக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது. ஆனா அது பக்தியை வெளிப்படுத்தவே முடியாத ஒரு கதியற்ற நிலையில அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா நம்மளுடைய மனித பிறவி எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். ஒரு தாவரத்தை விட
ஒரு பறவைகள் விலங்குகளை விட மனிதர்களுக்கு வந்து ஈஸியான ஒரு வாய்ப்பா நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திட்டு அந்த நம்ம உள்ளுக்குள்ள கணந்துட்டு இருக்க அந்த கிருஷ்ண பக்திங்கிற அந்த அன்பை வந்து இங்க காமம் வழி இந்த பௌதிகத்து காமத்துல ஈடுபடாம பகவான் மேல பக்தி அன்பு அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம எல்லாம் உயர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இது யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. உயிர் வாழி தமிழ்ல உள்ளதா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி, நானே படிக்கிறேன். உயிர் வாழியின் தெளிவற்ற தூய உணர்வை மறைக்கும் 3 நிலைகள் உள்ளன. இந்த மூடுதல் என்பது நெருப்பின் புகை, தூசி, கருவை பற்றிய கருப்பை போன்ற பல்வேறு வெளிப்பாடுகளின் கீழ் காமம் மட்டுமே. காமம் புகையுடன் ஒப்பிடப்படுகின்றது. உயிருள்ள தீப்பொறியின் நெருப்பை சிறிது உணர முடியும் என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் உயிர்வாழி தனது கிருஷ்ண உணர்வை சிறிது வெளிப்படுத்தும் போது அவரை புகையால் மூடப்பட்ட நெருப்புடன் ஒப்பிடலாம். புகை இருக்கும் இடத்தில் நெருப்பு அவசியம் என்றாலும் ஆரம்ப கட்டத்தில் நெருப்பின் வெளிப்படையான வெளிப்பாடு இல்லை. இந்த நிலை கிருஷ்ண உணர்வின் தொடக்கத்தை போன்றது. கண்ணாடியில் உள்ள தூசி என்பது பல ஆன்மீக முறைகள் மூலம் மனம் என்ற கண்ணாடியை சுத்தப்படுத்தும் செயல்முறையை குறிக்கிறது. சிறந்த செயல்முறை இறைவனின் புனித நாமங்களை உச்சரிப்பதாகும். அடுத்தது, கருப்பையால் மூடப்பட்ட கரு என்பது ஒரு உதவியற்ற நிலை விளக்கும் ஒரு ஒப்புமை. ஏனெனில் கருப்பையில் உள்ள குழந்தை மிகவும் உதவியற்றது. அவரால் அசையவே முடியாது. இந்த வாழ்க்கை நிலையை மரங்களின் நிலைக்கு ஒப்பிடலாம். மரங்களுக்கு உயிர்கள் தான், ஆனால் அவை காமத்தின் ஒரு பெரிய வெளிப்பாட்டால் வாழ்க்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இவை கிட்டத்தட்ட அனைத்து உயிர்களையும் இழந்து விட்டன. மாதாஜி, கருப்பையில் உள்ள குழந்தைகள் அசையவே முடியாதுன்னு போட்டிருக்கு. அது உண்மை இல்ல மாதாஜி? அது மாதாஜி பிரபு, வேர்ட் பை வேர்டா நம்ம அர்த்தம் எடுக்க கூடாது. அசைய முடியாதுன்னா அது நினைச்சா வெளியில வர முடியுமா சொல்லுங்க? அதால முடியாது, ஆனா அசைய முடியும். அது இப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னாக்க, ஒரு பொண்ணு கர்ப்பமாயிட்டான்னாக்க அது ஒரு நாளைக்கு ஒரு 5-6 தடவை வந்து மூவ்மெண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. மூவ்மெண்ட்ஸ் நின்று போயிட்டுன்னா உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா ஒரு கைனகாலஜிஸ்ட்? அப்படி கூடாது பிரபு. இது அந்த இடத்துல அந்த மாதிரி அர்த்தம் எடுத்துக்க கூடாது. அசையவே முடியலன்னா அது விருப்பப்பட்ட மாதிரி அது செயல்பட முடியாது. புரியுதா? அது ஓகே, அது ஒத்துக்கிறேன் நானு. பட் அசைய முடியாதுங்கிறது வந்து சரியான வார்த்தை கிடையாதுன்னு சொல்ல வரேன். பிரபு மாதாஜி அதை விளக்கமா சொல்ல போறாங்கல்ல. பாருங்க, அதாவது ஒரு பெரிய ஒரு கீதைக்கு வந்து ஒருத்தங்க விளக்கம் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒரு சின்ன சின்ன தவறான அர்த்தங்கள் வந்ததுன்னா அந்த தவறை போய் நம்ம சுட்டி காட்டி எடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. அதுல இருக்க உண்மையான கருத்து என்னங்கிறதான் நம்ம எல்லாருமே யோசிக்கணும். சின்ன சின்ன தவறுகள் இருக்கத்தான் செய்யும். நம்ம எல்லாமே தவறு செய்யற இயல்புதான். நம்ம வந்து 4 விதமான குறைபாடுகள்ல உள்ள மனிதர்கள் தான். அச்சு பிழையாகவும் வரலாம், பிரிண்டிங் பிழையா வரலாம், இல்ல டிரான்ஸ்லேஷன்ல பிழை வரலாம், ஒருத்தங்க சொல்லும் போது ஒருத்தங்க எழுதும் போது வரக்கூடிய தவறா இருக்கலாம். அதனால இந்த தவறெல்லாம் வந்து நம்ம பெருசு பண்ணக்கூடாது. இந்த இடத்துல அசையவே முடியாது அப்படின்னு அந்த இடத்துல சொல்றது எது அப்படின்னா, நம்ம வந்து அது விருப்பப்பட்ட மாதிரி முடியாது. அது இடம் எப்படி இருக்கும்னா, சின்னோண்டு அந்த கருப்பை எவ்வளவு இருக்கும், சின்னோண்டு அது வளர்ந்து அந்த இடத்த ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருக்கிறோம். ஆக்கிரமிச்சிட்டு இருக்க நிலையில அது இஷ்டத்துக்கு கைய காலை உதைச்சு ஆட்டுறதுன்னா அதால முடியாது. வெளியில இருக்க குழந்தை வந்து கை காலை ஆட்டுறதுக்கும் வயிற்றுக்குள்ள இருக்க கருப்பையில இருக்க குழந்தை ஆட்டுறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அது முடக்கிட்டு தான் இருக்கும், தன்னோட உடலை சுருக்கிட்டு தான், கை காலெல்லாம் முடக்கி வச்சுட்டு தான் இருக்குமே தவிர நீட்டி எல்லாம் அதால படுக்க முடியாது. அந்த இடத்துல அந்த மாதிரி நிலையில தான் அதுக்கு இடம் இருக்கும். அப்படி இருக்கிறதுலதான் அது இஷ்டப்படியே அதை அசைக்க முடியலங்கிறது தான் இங்க வந்து அவங்க அப்படி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அப்படியே அர்த்தத்தை எடுத்துக்க கூடாது. புரியுதா பிரபு? ஓகே மாதாஜி. அதான் இப்ப வந்து 3 நிலைகள்ல நம்ம பார்த்துட்டோம். இந்த வந்து காமம் வந்து எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நெருப்புல புகையா இருக்கிறது மனிதர்களுக்கு உதாரணமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து கண்ணாடியில இருக்கக்கூடிய அந்த அழுக்குக்கு உதாரணமா பறவைகள் விலங்குகளை நம்ம பார்த்துட்டோம்.
மூன்றாவது கருப்பையில இருக்க அந்த குழந்தை, அதுதான் வந்து கதியற்ற நிலை அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த நிலை தான் வந்து மரங்கள். மரங்களால என்ன செய்ய முடியும்? காற்றடிச்சா அசைய முடியும். அதை தவிர அந்த மரத்தை வெட்டுனாலோ இல்ல என்ன பண்ணுனாலும் அதால ஒண்ணும் பண்ண முடியாது. அது அப்படியே பொறுத்துக்கிட்டு தான் நின்னாகும், வேற வழியே இல்லை. அந்த நிலையில தான் அது வந்து இருக்குது. அந்த மாதிரி நிலையில தான் நம்மளுடைய காமம் வந்து ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற அந்த மெயின் கருத்தை எல்லாருமே புரிஞ்சுங்க. அதுதான் முக்கியம். 39 யாரு படிக்கிறீங்க? நானே படிச்சிருந்தேன். படிக்கிறீங்களா யாராவது? படிங்க மாதாஜி, படிங்க. சரி, ஓகே மேடம். ஆருதம் ஸ்நானம் ஏதேன ஸ்நானினோ நித்ய வைரினா காமரூபேன கௌந்தேய துஷ்பூரேனானலேனச்ச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றன. இப்ப வந்து நம்மள நித்திய எதிரின்னு சொல்லிட்டாங்க. அந்த காமம் எப்படி இருக்கு? நித்திய எதிரி. அது அது வந்து எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஸ்மிருதிங்கிறது எல்லாரும் வந்து நம்ம எப்படி வாழணுங்கிறது வந்து மனுஸ்மிருதியில கொடுத்திருக்கிறாங்க. எப்படி கொடுத்திருக்கிறாங்க? இப்ப வந்து ஒரு காமத்தை வந்து ஒரு நெருப்புக்கு உதாரணமா சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து உள்ளுக்குள்ள ஒரு மனிதன் இருக்கான், அதை சுத்தி வந்து இங்க நெருப்பு, அந்த நெருப்பு வந்து எதிரியா அந்த முகம் கூட போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட இதுல வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க? இப்ப விறகு இருக்கு, அந்த ஒரு பொருள் இப்ப ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு இருக்க இடத்துல வந்து நம்ம வந்து விறகை கொண்டு கொட்டுறோம். விறகை வந்து எவ்வளவு போட்டாலும் அது என்ன செய்யும்? அந்த நெருப்பு எரிஞ்சு எரிஞ்சு இன்னும் பெருசா எரியுமே தவிர ஒரு விறகு கூட விட்டு வைக்காது. எவ்வளவு போட்டாலும் எரியும். நம்ம பார்த்த வரையில் நெருப்புல போய் எதை போட்டீங்கன்னாலும் அது எரிஞ்சு சாம்பலாக போகுமே தவிர அது வந்து திருப்தி அடைஞ்சு அந்த நெருப்பு தானா அணையுமானா அணையவே அணையாது. அது மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காமம். அந்த காமம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த விறகுக்குள்ள போடுற நெருப்பை போல அது வந்து என்ன செய்யும்னா, எவ்வளவு போட்டாலும் நம்ம புலன்களுக்கு வந்து நம்ம ஆசையை அடக்கணும், திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு நம்ம நாவின் ருசி, உதாரணமா இப்ப நாவுக்கு எடுத்துக்குவோம். நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். இப்போ எனக்கு வந்து ஸ்வீட்ஸ் பிடிக்கும்னு வச்சுங்க. எனக்கு ஸ்வீட் பிடிக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஸ்வீட்டை பார்த்தோன்னே என்ன செய்வேன்? எனக்கு அது பார்த்தோன்னே எச்சல் ஊறும். அதை பார்த்தோன்னே சரி சாப்பிடுவோம் அப்படின்னு எடுத்து வச்சு சாப்பிடுவேன். சாப்பிட சாப்பிட இன்னும் ஆசையா இருக்கும், இன்னும் மேல மேல சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தான் வரும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ணும்? ஒருத்தருக்கு நகை மேல ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு புடவை மேல ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற விதமான ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை வந்து அடைக்கலாம் அப்படின்னா பணத்து மேல ஆசை இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? பணம் மேல ஆசை, அப்புறம் வந்து பெண்கள் மேல ஆசை. அப்படிப்பட்ட ஆசைகள்லாம் என்னன்னா அடக்கவே முடியாது. எவ்வளவு பணம் வந்தாலும் எனக்கு வந்து போராது, இன்னும் வரணும், இன்னும் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த நிலை, அதாவது அடங்காத நிலை. நெருப்பு எப்படி விறக போட்டோம்னா அது இன்னும் தீ கொழுந்து விட்டு எரியுதோ, அது போல இவங்களுக்கு அந்த புலன் திருப்தியை அடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு செய்ய செயல்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, மேல மேல இன்னும் ஆசையை தூண்டுமே ஒழிய ஒரு காலத்திலயும் அது என்ன செய்யாது? திருப்தி அடையவே அடையாது அப்படின்னு எதுல சொல்லியிருக்கிறாங்க? மனுஸ்மிருதியில சொல்லியிருக்கிறாங்க. வேதங்கள்லயே வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில தான் காமம்ங்கிறது திருப்தி அடையாத காமம். அதனாலதான் அது வந்து நித்திய வைரி. நித்தியமான எதிரி யாரு அப்படின்னா நம்மளுடைய காமம். அந்த மாதிரி காமத்தினால முக்காவாசி இங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து உடல் உறவு. அந்த பெண் உடல் உறவுலதான் வந்து என்ன செய்யறாங்க? அதிகபட்சம் வந்து தீராத அந்த ஆசை காமம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன செய்யுது அப்படின்னா நம்மளை வந்து இந்த சிறை வாழ்க்கைக்குள்ள வந்து அடைச்சிருது. இந்த ஜீவன்களை உயிர்வாழிகளை என்ன செய்யுது? இந்த உலகம் என்னும் சிறையில வந்து மாட்ட வைக்குது. அதுல இருந்து நாம வெளியில வரணும் அப்படின்னா அந்த பாவகரமான அந்த காமத்துல இருந்து நாம வெளிவரணும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இத படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி இல்ல மாதாஜி, நான் படிச்சா கூட யாராவது படிக்கிறாங்க, அதனாலதான் வெயிட் பண்ணி பாக்குறேன். நிபந்தனைக்கு உட்பட்ட ஆன்மாவின் உடலில் எதிரி வெவ்வேறு மூலோபாய நிலைகளை கைப்பற்றியுள்ளார்.
புலன்களின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் மனமே மையமாக இருக்கிறது. எனவே புலன்களை பற்றி நாம் கேட்கும் போது மனம் பொதுவாக புலன் திருப்திக்காக அனைத்து யோசனைகளின் தேக்கமாக மாறும் மற்றும் இதன் விளைவாக மனமும் புலன்களும் காமத்தின் களஞ்சியங்களாகின்றன. அடுத்ததாக புலனாய்வு துறை இத்தகைய காம நாட்டங்களில் மூலதனமாகிறது. நுண்ணறிவு என்பது ஆவி ஆன்மாவின் உடனடி பக்கத்து வீட்டு நுண்ணறிவு என்பது ஆவி ஆன்மாவின் உடனடி பக்கத்து வீட்டுக்காரர். காம நுண்ணறிவு ஆவி ஆன்மாவை தவறான அங்கீகாரத்தை பெறுவதற்கும் பொருள்களுடன் தன்னை அடையாளப்படுத்துவதற்கும் இதனால் மனம் மற்றும் புலன்களுடன் செல்வாக்கு செலுத்துகிறது. ஆவி ஆன்மா பௌதீக உணர்வுகளை அனுபவிப்பதற்கு அடிமையாகி இதை உண்மையான மகிழ்ச்சி என்று தவறாக நினைக்கிறது. இதுக்கு வந்து அடுத்த ஹரே ஸ்லோகத்துல கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது வந்து அடுத்த ஸ்லோகத்தோட விளக்கமா தான் இங்க வந்திருக்குது. அந்த ஸ்லோகத்தை படிச்சோம்னா நமக்கு வந்து ஈஸியா வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் இந்திரியாணி மனோபுத்திர் அஸ்யாதீஷ்டானம் உச்யதே ஏதைர் விமோகயத்யேஷ ஞானம் அவ்ருத்தய தேகினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மீனிங் படிச்சு புலன்கள் மனம் புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப காமம் காமம் காமம்னு படிச்சுட்டு வரமே, அந்த காமம் தான் நம்மளுடைய நித்திய எதிரி அப்படின்னு நம்ம படிக்கிறோமே, அந்த காமம் நம்மளுடைய உடல்ல எந்த இடத்துல எல்லாம் இருக்குது அப்படிங்கறதுதான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்திரியாணி மனோபுத்திர். இந்திரியாணி அப்படின்னா இந்திரியங்கள், நம்முடைய புலன்கள், அந்த பஞ்சபூதங்கள், பஞ்ச புலன்கள், இந்த நம்மளுடைய கண்ணு கை கால் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த புலன்கள், பஞ்ச புலன்கள், அதோட கூட உள்ள இருக்கக்கூடிய அந்த மனம்ங்கிற அந்த புலன், கண்ணு காது வாயி மெய் கை, அந்த இது புலன்கள், அது கூடவே வந்து மனம்ங்கிற அந்த புலன், இதெல்லாம் வந்து புலன்கள். அடுத்தது மனம், உள்ள இருக்கக்கூடிய புலனாகிய மனம். அடுத்தது புத்தி, நம்முடைய இன்டெலிஜென்ஸ். இந்த 3 இடத்தையும் தான் வந்து என்ன செய்யுதுன்னா ஆக்கிரமிச்சுக்குது. எது? காமம். அந்த 3 இடத்துலயும் வந்து அது உட்கார்ந்துட்டு என்ன செய்யுது? நம்மளுடைய உண்மையான அறிவு, இப்ப நம்ம மேலால நம்ம வந்து என்ன செய்யறோம்? ஃபால்ஸ் ஈகோல இருக்கிறோம். அந்த உண்மையான அறிவு வந்து என்னது? இறைவனை சென்று சேரணுங்கிறது. அதை வந்து என்ன செய்யுது? இது மறைச்சிடுது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கட்டுண்ட ஆத்மாக்களுக்கெல்லாம் வந்து எதிரியா இருக்கக்கூடிய இந்த காமம் என்ன பண்ணுது? நம்மளுடைய புலன்களை வந்து மனசு மையமா வச்சு அந்த புலன்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் அமருது. அதுதான் இங்க படத்துல கொடுத்துருக்குறாங்க, சேரியட் ஆஃப் த பாடி. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து இது நம்மளுடைய உடல் எப்படிப்பட்டதுன்னா சேரியட், அதாவது ரதம். அதுதான் அந்த உடல்ங்கிற ரதத்துலதான் உள்ளுக்குள்ள ஆத்மா, சோல் இங்க உட்கார்ந்துருக்குது. அது வந்து எந்த இது வந்து நம்மளை ஓட்டிட்டு போகுது? ஆனா நம்மளுடைய புலன்கள். இதுல வந்து இருக்கக்கூடிய அந்த கண்ணு காது மூக்கு, அந்த புலன்கள் 5 சென்சஸ், இது எல்லாம் செய்யுது. என்னது? 5 குதிரைகளா இங்க வந்து அந்த ரதத்தை இழுத்துக்கிட்டு போகுது. அதுக்கு கடிவாளம் யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய மைண்ட், மனசுதான் வந்து இந்த கடிவாளம். அது யார் ஓட்டுறா அப்படின்னா, ஓட்டுநர் யாரு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ், புத்தி தான் நம்மளை வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகுது. இப்ப உள்ளுக்குள்ள அந்த ஆத்மா வந்து பாவம் தேவன்னு உட்கார்ந்துருக்குது. ஆனா இந்த புலன்கள் என்ன செய்யுதுன்னா, இந்த பக்கம் ஒண்ணு, கண்ணு ஒரு பக்கம் இழுக்குது, காது ஒரு பக்கம் இழுக்குது, மூக்கு ஒரு பக்கம் இழுக்குது. நம்ம புலன்கள் வந்து ஒவ்வொரு திசையில போனா வண்டி எப்படி நேரா போகும்? போக வேண்டிய அதைக்கு போக முடியாது. அத வந்து என்ன பண்ணணும்? அந்த மனம்ங்கிற அந்த கடிவாளத்தை, புத்திங்கிற அந்த இது வந்து ஓட்டுநர் என்ன செய்யணும்? கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுனாதான் நம்ம போய் சேரக்கூடிய இடத்துக்கு போக முடியும். இல்லைன்னா அததான் இங்க வந்து இதுல கொடுத்திருந்தாங்க. புத்தி வந்து என்னன்னா இந்த உடலுக்கு வந்து தலைநகரம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து ஆத்மாவிற்கு மிகவும் பக்கத்து வீட்டுக்காரனு யாரு? அந்த புத்தி. அதே சமயத்துல இந்த புலன்கள்லாம் என்ன செய்யுது? நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம இழுத்துக்கிட்டு போகுது. அப்ப ஆத்மா என்ன செய்யுது? அதுக்கு அடிமையாயிடுது. அடிமையாகிறதுனால வீழ்ச்சி அடையுது. இந்த புலன்களுக்கும் மனசுக்கும் புத்திக்கும் ஆத்மா எப்ப அடிமையாகுதோ அப்பெல்லாம் வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையில வருது. நம்ம வந்து 3 விதமான நிலைகள்ல நம்மளுடைய உடம்ப பார்த்திருக்கிறோம். சூட்சும உடல்,
ஸ்தூல உடல், உள்ள இருக்க பியூர் சோல் அப்படின்னு 3 நிலைகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். சூட்சும உடல்ங்கிறது தான் மனம், புத்தி, அகங்காரம். இந்த ஸ்தூல உடல் தான் வந்து உடல் நமக்கு கண்ணால பார்க்கக்கூடிய உடல். ஆனா உள்ள இருக்கக்கூடிய அந்த சோல் என்ன ஆகுது அப்படின்னா இந்த இதுக்கு வந்து கட்டுப்பட்டு போயிடுது. எதுக்கு? இந்த புலன்களுக்கும் மனசுக்கும் அறிவுக்கும் கட்டுப்பட்டு போயிடுது. அந்த மாதிரி கட்டுப்பட்டு போகும் பொழுதுதான் அது என்ன செய்யுது? இது வந்து ஒரு கழுத மாதிரி கிட்டத்தட்ட அந்த எதுக்கு சொல்ல வராங்கன்னா, இப்போ வந்து ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகணும்னு வச்சுங்க, ஒரு ஸ்தல யாத்திரை போறோம். ஸ்தல யாத்திரைக்கு போகும் பொழுது முக்கியமா அதுக்கு முக்கிய காரணமே நம்ம இப்பெல்லாம் மறந்துட்டோம். எதுக்காக ஸ்தல யாத்திரை போறோம்னா, அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்க இறைவனை வழிபடணும், அங்க இருக்க ஆச்சாரியர்களை வழிபடுறதுக்கு. ஆனா நாம எல்லாம் என்ன செய்யறோம்? அங்க போய் அந்த ஸ்தலத்துல போய் புண்ணிய நதி எதுவோ அதுல நீராடிட்டு நம்ம போய் சாமியை விட்டுட்டு வந்துடுறோம். அது வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கழுதை போல ஒரு பசுவை போல இங்க குறிப்பிச்சிருக்காங்க. எதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. முக்கிய நோக்கம் எது? அங்க இருக்கிற ஆச்சாரியர்களை வணங்கணுங்கிறதா நோக்கம். அதுவே இப்ப மாறி போயிட்டு, காலம் வந்து மாறி போய் அது தெரியாமே போயிடுச்சு. அந்த நிலையில தான் நம்ம எல்லாமே இருக்கிறோம். அதனாலதான் என்ன செய்யறோம்? இந்த புலன்கள் மனசுக்கெல்லாம் அடிமையாகி சோல் வந்து என்ன செய்யுது? திருப்பி திருப்பி பிறப்பிறப்பு வீழ்ச்சியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு 3 ஸ்லோகம் முடிச்சிடலாம் இன்னைக்கு. சீக்கிரம் முடிச்சிடுவோம். 41 படிங்க பிரபு யாராச்சும். படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. தஸ்மாத்வம் இந்திரியான் யாதௌ நியம்ய பரதர்ஷப பாபாணம் பிரச்சகியேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் தலைச்சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சினமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. இப்படிப்பட்ட காமத்தை எப்போ வந்து என்ன செய்யணும்? ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி எறியணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து பாருங்க, இங்க வந்து சின்ன சின்ன குழந்தைகள் பாத்தீங்கன்னா பிரகலாதர் மாதிரி அந்த மாதிரி சின்ன குழந்தைகளா இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்யறாங்க? கிருஷ்ண பக்தியில ஈடுபட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து அந்த இது கர்த்தால் வச்சுக்கிட்டு அழகா அடிச்சுக்கிட்டு பாடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த சின்ன வயசுலயே என்ன செய்யணும்? பக்தியை கொண்டு வரணுங்கிறது தான். அப்போ வந்து இந்த காமம் வராது. இப்ப வந்து நம்ம டெம்பிள்ல யாராச்சும் இதுக்கு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். காலையில மங்களாரத்தி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைய கூட்டிட்டு வருவாங்க. அந்த கோயிலே வசிக்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ் தான், அவங்களும் பக்தர். அவங்களுடைய குழந்தையும் என்ன செய்யுதுன்னா அந்த 4:30 மணிக்கு மங்கள ஆரத்திக்கு அது வரும், ஓடி ஓடி விளையாடும். அந்த மாதிரி சின்ன வயசுலயே அதை பக்தியை கொண்டு வந்துடுறாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து பக்தியிலேயே வரும்பொழுது எங்க இருந்து காமம் வரும்? அந்த காமத்தை முளையிலேயே அங்க வந்து கிள்ளி எரிஞ்சிடுறாங்க. அதுதான் வந்து இங்க முக்கியமானது. நம்மளுடைய ஞானம்னா என்ன, விஞ்ஞானம்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானம் இதுல சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்லோகத்துல பொருள்ல ஞானம் விஞ்ஞான நாசனமா என்னது? நாசனம்னா அழிக்கிறது மாதாஜி, அழிப்பவர். அழிக்கிறது. ஞானத்தை அழிக்கிறதுக்குரியது எது? இந்த காமம். அந்த காமத்தை எப்படி நம்ம அழிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஞானம்னா நான்ங்கிறது இந்த உடல் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம்ல, அது இல்ல. நான்கிறது உள்ள இருக்கக்கூடிய ஆன்மா. நாம எல்லாம் யாரு? அறிவு இல்ல பிரபு, ஆன்மா. ஆத்மாதான் வந்து உள்ள இருக்கக்கூடிய நான் அப்படிங்கிறது. அறிவெல்லாம் வந்து இந்த இதோட சேர்ந்துருது, உடலோட சேர்ந்து வந்துடும், அந்த சூட்சும உடல்ல சேர்ந்துரும். நான்கிறது ஆத்மா, ஆன்மீக ஆத்மா. அதுதான் நான். நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நீங்க உங்க பேர் ராதாகிருஷ்ணன் சொல்லக்கூடாது. நீங்க ஒரு ஆன்மா, ஆத்மீக ஆத்மா, பகவானுடைய அங்கத்துணுக்குங்கிறது தான் உண்மை நிலை. நாம வந்து இப்ப வந்து உடலுக்காக வச்சுக்கிட்ட பேரு தான் நீங்க ராதாகிருஷ்ணன், நான் என் பேர் மல்லிகாங்கிறதெல்லாம் உடலுக்கு வச்சுக்கிட்ட பேரு. ஆன்மாவுக்கு பேரே கிடையாது. அது வந்து ஆணா பெண்ணான்னு கிடையாது. ஆணுமல்ல பெண்ணுமல்ல அழியுமல்லன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான பிரகிருதி, அது பிரகிருதி. ஆனா பகவான் ஒருத்தர் தான் புருஷோத்தமர், அவர் ஒருத்தர் தான் ஆண், மத்த எல்லாம் பிரகிருதி. அந்த நிலையில தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அப்போ வந்து அப்படிப்பட்ட நிலையில நான் வந்து உடல் அல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம்.
விஞ்ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன? நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன? யாராவது சொல்லுங்க. பக்தி தான் மாதாஜி. பக்தி ரைட்டு. அந்த தொடர்பை நம்ம எப்படி பக்தி பண்ணுவோம்? அவருக்கு சேவை செய்வோம். கரெக்டா? சேவை செய்வோம். ஆமா மாதாஜி. பகவானுக்கு தொண்டாற்றுறதுதான் நமக்கு வந்து இயற்கையான அந்த சொரூபம். அதை தெரிஞ்சுக்கிறது தான் வந்து விஞ்ஞானம். ஞானம், விஞ்ஞானம். இந்த ஞானம், விஞ்ஞானம் ரெண்டையும் நம்ம எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஞானம்னா நம்ம வந்து நம்ம உடல் அல்ல, நம்ம ஆத்மா அப்படிங்கிறது ஞானம். நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு உறவு என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது தான் விஞ்ஞானம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஆன்மீக விஞ்ஞானம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து இதுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம தவிர்த்துடுவோம். இடைஞ்சலா எது இருக்கு? நம்மளுடைய புலன்கள், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய அறிவு எல்லாமே இடைஞ்சல் தான். எல்லாத்தையுமே எந்த வழியில திருப்பணும்? பகவானோட பக்தி சேவையில நம்ம திருப்பும் பொழுது அந்த காமத்தை வந்து என்ன பண்ண முடியும்? ஈஸியா நம்ம வந்து வெல்ல முடியும். அந்த நிலையிலேயே நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம ஈடுபடும் பொழுது அதை ஈஸியா நம்மளால வென்று நம்மளுடைய குறிக்கோளை அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. தன்னை உணர்தல் மற்றும் தன்னை பற்றிய குறிப்பிட்ட அறிவுக்கான வேட்கையை அழிக்கும் மிகப்பெரிய பாவக எதிரியான காமத்தை அடக்க ஆரம்பத்திலிருந்தே புலன்களை ஒழுங்குபடுத்துமாறு அர்ஜுனனுக்கு பகவான் அறிவுறுத்தினார். ஆரம்பத்திலிருந்தே என்ன செய்யணும்? சின்ன வயசுல இருந்த கொண்டு போகணும் இல்லையா? நம்ம தெரிஞ்ச பிற்பாடு எப்பெல்லாம் இது தப்புன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ அப்பவே என்ன செய்யணும்? நம்மளுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணி இப்ப அனுமான போல நம்ம பக்தி நிலைக்கு திருப்பணும். அது வந்து அந்த புலன்களை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்? அம்பரீஷ் மகாராஜா எப்படி பண்ணாரு? ஒவ்வொரு புலனையும் பகவானுக்காக செலவு பண்ணாரு. அந்த நிலையில புலன்களை ஒழுங்குபடுத்துமாறு அர்ஜுனனுக்கு இங்க வந்து பகவான் சொல்றாங்க அப்படிங்கறதுதான் இதோட கருத்து. இது வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இங்க வந்து லஸ்ட் தானே இது. லஸ்ட் தான் அப்படி போட்டு டிஃபரெண்ட் டிகிரிஸ் ஆஃப் கவரிங் ஆஃப் லஸ்ட் எத்தனை நிலையில இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா? நெருப்புல, கண்ணாடியில, கருப்பையில. இது பார்த்ததுதான். நம்ம அடுத்தது போயிடுவோம். நம்ம இந்த அன்னைக்கு முடிச்சிடணும்னு பாக்குறேன். இதுவும் அதேதான். என்ன செஞ்சிருக்கு? கவர் லிவிங் என்டைட்டி பியூர் நச்சு. பேட்டரி லோ ஆயிட்டு ஒரு நிமிஷம். கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் லஸ்ட் வந்து எந்த நிலையில இருக்குது அப்படிங்கறதுதான் இங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம படிச்சதுதான். அது எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எரியிற இதுல போய் என்ன பண்றாங்க? எண்ணெயை ஊத்துறாங்க, ஃபியூல். அதாவது பெட்ரோலை ஊத்துனா எரியிற நெருப்புல பெட்ரோலை ஊத்துனா அது எப்படி திக்கு திக்குன்னு எரியுமோ அது போலதான் நம்மள்ட்ட இருக்க அந்த புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும்னு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்ன செய்யும்? அடங்காது, மேல மேல எரியுமே தவிர புலன்கள் திருப்தியே அடையாது அப்படிங்கறத நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கறதுதான் புரிஞ்சுக்க வேண்டியது. இதுவும் அதேதான் கொடுத்துருக்குறாங்க. எதிரியை எப்படி வெல்வது? சிட்டிங் பிளேசஸ் ஆஃப் லஸ்ட் எதுல இருக்குது? மைண்ட், நம்மளுடைய மனசு, இன்டெலிஜென்ஸ், புத்தியில இருக்குது. அப்புறம் சென்சஸ், அந்த 5 சென்சஸ்ல இருக்குது. இதுல இருந்தெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? விடுதலை அடையணும் அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. புலன்களை ஒழுங்குபடுத்துங்கள். எப்படி ஒழுங்குபடுத்தணும்? வந்து லேர்னிங் கிருஷ்ண கான்சியஸ் ஆஃப் பகவத்கீதா. பகவத்கீதைங்கிற அருமையான ஒண்ணு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி நம்ம புலன்களை வந்து இதுல ஈடுபாடு கொண்டிருக்கணும். நம்மளுடைய கண்களால, காதுகளால பகவானை பற்றிய விஷயங்களை கேட்கறது, பேசுறது, இந்த கிளாஸ் அட்டன் பண்றது, படிக்கிறது, இப்படி நம்ம என்ன செய்யலாம்? நம்மளுடைய புலன்களை ஒழுங்குக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. 42 யார் படிக்கிறீங்க பிரபு? படிச்சுட்டோம். படிங்க. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை.
மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். இதுல வந்து செயலாற்றப்படக்கூடிய புலன்கள் அப்படின்னு வந்து 5 புலன்களை சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளுடைய கர்மேந்திரியங்கள். யாராவது என்னென்ன கர்மேந்திரியங்கள் சொல்ல முடியுமா? கர்மத்தை செய்யக்கூடிய புலன்கள் எது எது? கண், காது, மெய், மூக்கு, வாய். அது வந்து ஞானேந்திரியங்கள் பிரபு. மனசுதான். ஞானத்தை அடைவதற்கான வழிமுறைகள் கொடுக்கிறது ஞானேந்திரியங்கள். கர்மத்தை செய்யக்கூடிய புலன்கள் குரல், கைகள், கால்கள், ஆசனவாய், பாலுறுப்பு. இதெல்லாம் தான் வந்து கர்மேந்திரியங்கள் சொல்லப்படுது. இதை வந்து நம்ம 7th சாப்டரா எதுலயும் படிப்போம். அதை அப்ப வந்து நீங்க எல்லாம் எழுதி வச்சுங்க. எது கர்மேந்திரியம்னா எது, ஞானேந்திரியங்கள்லாம் எது அப்படின்னு தனித்தனியா எழுதி வச்சுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். 13ஆம் சாப்டர்ல திருப்பி கர்மேந்திரியங்கள் ஃபர்ஸ்ட் 2 சொன்னீங்க, காதுல விழல மாதாஜி. குரல், நம்மளுடைய குரலா? குரல் நம்ம பேசுறோம் இல்லையா, ஓகே மாதாஜி. குரல், கைகள், கால்கள், ஆசனவாய், பாலுறுப்பு. ஓகே ஓகே. இது 5 வந்து கர்மேந்திரியங்கள். ஓகே. கர்மத்தை செய்யறதுனால இது கர்மேந்திரியங்கள். இது என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய இதெல்லாம் காமத்தோட வாயில்கள்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா இந்த இடத்துல தான் காமம் வந்து பிறவி எடுக்குது. ஈஸியா வந்து என்ன செய்யுது, நம்மளை அட்டாக் பண்ணுது. அதனால அந்த வாயில்களா அது வந்து பயன்படுது. மொத்தத்துல இந்த புலன்கள் வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த புலன்கள்லாம் வந்து என்ன செய்யுது, இந்த ஜடத்தை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜடம்ங்கிறது எது? நம்மளுடைய உடல் தான் ஜடல். இந்த உடல் இருக்கு இல்லையா, நமக்கு ஒரு உடல் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த உடல் அமைப்பு வந்து ஜடம். அது வந்து தானா அசையாது. நம்ம இந்த கையை அசைச்சு காலை அசைச்சு அந்த நம்ம புலன்களை அசைக்கும் பொழுதுதான் அது வந்து வேலை செய்யுமே தவிர நம்ம தானா அசையாது. அது வந்து இயற்கையா வந்து இந்த ஜடம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய உடல். அதை விட இது வந்து உயர்ந்தது எது? நம்மளுடைய புலன்கள். அந்த புலன்களை விட உயர்ந்தது எது அப்படின்னா மனசு. ஏன்னா நம்ம அந்த சேரியட்ல பார்த்தோம் இல்லையா, அந்த வந்து யார் கண்ட்ரோல் பண்றா புலன்களை? மனம்ங்கிற அந்த இது கடிவாளம். அது வந்து நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறதுனால அது மனசு வந்து புலன்களை விட உயர்ந்தது. அந்த மனசை விட உயர்ந்தது எது அப்படின்னா புத்தி. நம்ம புத்தியை கொண்டு என்ன செய்ய முடியும்? நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாராலையுமே கண்டிப்பா நம்ம புத்தியை கொண்டு மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால புத்தி தான் இயற்கையிலே உயர்ந்தது. ஆனா அந்த புத்தியை விடவும் உயர்ந்தது எது அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம ஆத்மா, பியூர் சோல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பியூர் சோல் தான் அதை எல்லாத்த விட உயர்ந்தது. ஆனா அது என்ன செய்யுது, இதுகிட்ட எல்லாம் அடிமைப்பட்டு போகுது. இந்த மனசுகிட்டையும் புலன்கள்கிட்டையும் இந்த புத்திகிட்டையும் அடிமைப்பட்டு போறதுனாலதான் இங்க வந்து வீழ்ச்சி அடையுது. இதை பாத்தீங்கன்னா இங்க அதை தான் கொடுத்துருக்காங்க. பாடி சென்சஸ், பாடி தான் வந்து இருக்கிறதுலே கீழ்த்தரமானது, அதுதான் ஜடம். சென்சஸ், அடுத்தது மைண்ட், அதை விட உயர்ந்தது மைண்டு, அடுத்தது இன்டெலிஜென்ஸ், கடைசியா வந்து சோல். இதுதான் வந்து உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியது அப்படிங்கிறது இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. புலன்கள் உடலுக்குள் ஒதுக்கப்பட்ட காமத்தின் செயல்பாடுகளுக்கு வெவ்வேறு வழிகள். எனவே கிருஷ்ண உணர்வில் அமைதியாக இருக்கும் உடலை விட புலன்கள் மேலானவை. கிருஷ்ண உணர்வில் ஆன்மா பரமபுருஷன் பகவானுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிறது. உடல் செயல்பாடு என்பது புலன்களின் செயல்பாடு. உடல் செயலற்ற தன்னை புலன்களை நிறுத்துகிறது. ஆனால் மனம் சுறுசுறுப்பாக இருப்பதால் உடல் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருந்தாலும் கனவு காணும் போது மனம் செயல்படும். புத்தியின் உறுதி மனதிற்கு மேலே உள்ளது. புத்திக்கு மேலே ஆன்மா சரியானது. ஆன்மா பரமாத்மாவுடன் நேரடியாக ஈடுபட்டிருந்தால் இயற்கையாகவே மற்ற எல்லா துணைகளும், அதாவது புத்தி, மனம் மற்றும் புலன்கள் தானாகவே ஈடுபடும். எனவே புத்திசாலித்தனத்துடன் ஆன்மாவின் அரசியலமைப்பு நிலையை நிலையை நேரடியாக புரிந்து கொள்வது அண்ட் ஏசி புலன்களில் பொருள்களிலிருந்து விலகி இருக்க அவர் அறிவுறுத்தப்படுகிறார். ஆனால் ஒருபுறம் இருக்க
பரமபுருஷன் பகவானிடம் சரணடைவதன் மூலம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுவதன் மூலம் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி மனதை பலப்படுத்த வேண்டும். புலன்கள் மிகவும் வலிமையாக இருந்தாலும் கோரை பற்கள் முறிந்த பாம்புகளை போன்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த புலன்கள் வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, புலன்கள் இயங்கும் பொழுதுதான் அந்த உடல் வேலை செய்யுதுன்னு சொல்றோம். அந்த புலன்கள் வந்து உடலோட சேர்ந்துதான் இருக்குது. அந்த புலன்கள் என்ன பண்ணுது, கை அசையும் போது கால் நடக்கும்போது இந்த உடம்பு நடக்குது அப்படின்னு நம்ம உணர்றோம் இல்லையா? அந்த புலன்கள் இல்லாம அந்த உடலால வேலை செய்ய முடியாது. உடல் வந்து ஜடம். அந்த ஜடத்தை இயங்க வைக்கிறது இந்த புலன்கள் அப்படிங்கறத நம்ம தெரியணும். இப்ப நம்ம படுத்து தூங்குறோம். படுத்து தூங்கும் பொழுது இல்ல படுத்து இருக்கோம், முழிச்சுக்கிட்டே இருக்கோம், இல்ல தூங்குறோம். 2 நிலையிலுமே நம்ம உடல் வந்து அசைவற்ற நிலையில இருக்குது. அந்த அசைவற்ற நிலையிலையும் மனம்ங்கிற அந்த ஒண்ணு என்ன செய்யணும், என்ன செய்யும், யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது பலவிதமான சிந்தனைகள்ல யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். தூங்கும் பொழுது பலவிதமான கனவுகள்ல அது வந்து சுத்திட்டு தான் இருக்கும். இப்படி புலன்கள் வந்து எப்படி வந்து இருக்குதுன்னா, ஓய்வற்ற நிலையில தான் அது வந்து எப்ப பார்த்தாலும் இருக்கு. ஒண்ணு சுறுசுறுன்னு ஏங்கிட்டே தான் இருக்குங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. புலன்கள் வந்து எப்படிப்பட்ட நிலையில இருக்கு, சுறுசுறுப்பா ஏங்கிக்கிட்டே இருக்கு. உடலே அசையாம இருந்தாலும் மனசாவது அசைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது இப்படிப்பட்ட அந்த மனசை என்ன செய்யணும், பகவான் மேல நம்ம திருப்பணும். அதுதான் வந்து உண்மையான நிலை. ஆத்மா வந்து பரமாத்மாவோட நம்ம கனெக்ஷன் கொடுக்கும் பொழுது அதோட என்ன செய்யுது, நம்மளுடைய புத்தி, மனசு, புலன்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருது. அம்பரீஷ் மகாராஜா மகரி எல்லாமே அதுல வந்து ஈடுபட ஆரம்பிச்சிடும். அதை எப்படி செய்யணும், நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னலுக்கு எப்படி கொண்டு வரணும், அதுதான் நம்ம ஆத்மாவுடைய கையில இருக்குது. அது வந்து நம்மளுடைய புத்தியை கண்ட்ரோல் பண்ணி அந்த நிலைக்கு வரும் பொழுது இந்த காமத்துல இருந்து நம்ம எல்லாருமே விடுபடை அடைய முடியும். இப்போ புலன்கள் வந்து இங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க, பாம்பு, அதாவது வலிமையான ஒரு பாம்போட, விஷம் நிறைந்த ஒரு பாம்போட ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு நம்ம புலன்களை. ஏன்னா அது வந்து நம்மள வந்து என்ன செய்யுது, தீய வழிகள்ல கொண்டு சேர்த்துருதுங்கிறதுனாலதான் பாம்போட சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது கிருஷ்ண கான்சியஸ்ல நம்ம கொண்டு வரும் பொழுது அப்ப அது என்ன ஆகுதுன்னா, பல்லு புடுங்கின பாம்பா ஆயிடுது. அந்த பாம்புக்கு வந்து விஷமற்ற ஒரு பாம்பு. இந்த விஷப்பல்ல புடுங்கிட்டா அப்புறம் அதுக்கு ஏது விஷம். அப்போ அந்த நிலையில அந்த பாம்பால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண உணர்வுல ஈடுபடும். இப்படிதான் நாம என்ன செய்யணும், நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் வந்து உதாரணமா நமக்கு வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம பிளாட்ஃபார்ம், இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். பாடிலி பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து நம்ம உடம்போட நிலையில இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, தப்பான வழிகள்ல வந்து ஈடுபடுறோம். அடுத்தது சென்சுவல் பிளாட்ஃபார்ம். அது வந்து நம்ம புலன்களோட நிலையில இருக்கும் பொழுதும் தப்பான வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதே மென்டல் ப்ராப்ளம், நம்மளுடைய மனசை வச்சு நம்ம கொண்டு போகும் பொழுது என்ன செய்யுது, அது நம்ம மனசை வந்து நல்ல ஒரு பகவானை பற்றிய பாடல்களை கேட்கலாம், பகவானுடைய புஸ்தகங்களை படிக்கலாம், அப்படி மனசை நம்ம திருப்ப முடியும். இன்டலெக்சுவல், நம்ம அறிவை கொண்டு நம்ம வந்து யோசிக்கணும், எது நல்லது எது கெட்டது, இந்த புலன்கள் சொல்றபடி கேட்கணுமா, அந்த மனசு சொல்றபடி கேட்கணுமா, நம்ம பாடி சொல்றத விரும்பணுமா, பாடி என்ன செய்யும், படுத்து தூங்கணும்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நிலையில நம்ம போகணுமா, என்ன செய்யணுங்கிறத அந்த இது நம்ம புத்தி அதை கொண்டு நம்ம உணர முடியும். அதை உணர்ந்துட்டோம்னா நாம என்ன பண்ணலாம், ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம், ஆன்மீக நிலைக்கு நம்மளை நாமளே உயர்த்தி கொள்ள முடியும். அந்த மாதிரி நம்ம இந்த நிலையில இருக்கணுமே தவிர பாடி பிளாட்ஃபார்ம்ல ஒரு நாளும் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்தா இருக்குது. 42ஓட கருத்து அதுதான். நம்ம படிச்ச வரையிலும் அதே தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. மைண்டு, இன்டெலிஜென்ஸ் அண்ட் சோல், இதெல்லாமே வந்து ஹைரார்கி ஆஃப் சிட்டிங் பிளேசஸ் ஆஃப் லஸ்ட், எங்கெங்கெல்லாம் அது வந்து உட்காருது காமம் அப்படிங்கிறதையும், எப்படி பகவான் மேல அதை திருப்பணும் அப்படிங்கிறதையும் இதுல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து அஜிடேட்டட் மைண்ட், நம்ம வந்து காஷன் கொடுத்துருக்குறாங்க அதுக்கு. Even though the soul is the master of intelligence, mind and senses, unless it is strengthened by Krishna consciousness, there is every chance of failing down due to the agitated mind. நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம உணரணும். நம்மளுடைய மைண்டை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ணா கான்சியஸ்ல கொண்டு போகணும், இல்லைன்னா அது எப்படி வந்து வீழ்ச்சி அடையுது, என்னென்ன பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புலன்களையும் அறிவு மற்றும்
மனதையும் கொண்டு போகும் அப்படின்னு ஸ்லோகம். இதை யார் படிக்கிறீங்க? ஏவம் புத்தே பரம் புத்வா சம்சதப்யாத்மானம் ஆத்மனா ஜஹி சத்ரும் மகாபாகோ காமரூபம் துராசதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்த்தும் பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, தெளிவான ஆன்மீக புத்தியினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர்ல முக்கியமா என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். எதை விட எது உயர்ந்ததுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இது அதுலதான் இதை கொடுத்திருக்கிறாங்க. ஜடப்புலன் மனம் புத்தி ஆகியவற்றை உயர்ந்தவனாக அந்த ஆத்மா எப்போ வந்து நான் உயர்ந்தவன் அப்படிங்கிறத உணருதோ அப்ப அது என்ன செய்யணும்? உருவமற்ற அந்த அருவத்தன்மை எல்லாம் வழிபடாம பகவானுடைய உருவத்தை நம்ம வந்து வழிபட ஆரம்பிக்கணும். அந்த உருவ நிலை வழிபடும் பொழுது நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்வோம்? இந்த பௌதிகத்துல இருக்க பொருட்கள் மேல எல்லாம் ஆசை வைக்காம அதை அடக்கி ஆளணும் அப்படிங்கிற நம்ம இயற்கையா அந்த குணம் தான் நம்மள்ட்ட இருக்கு. இந்த பௌதிகத்தை அனுபவிக்கணுங்கிற குணம். அதுல இருந்து நம்ம விலகி நம்ம என்ன செய்யணும்? பற்றுதலை இதுல இருந்து மாத்தி பகவான் மேல பற்றுதலை மாத்தி அந்த நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளுடைய புலன்கள் மனசு அறிவு எல்லாத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல் நிலைக்கு கொண்டு வரணும். அந்த நிலைக்கு வரும் பொழுது நாம என்ன செய்வோம்? படிப்படியா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வை வந்து நம்மகிட்ட விருத்தி பண்ணிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து விருத்தி பண்ணிக்கும் பொழுது நம்மளுடைய சுயரூபமா இருக்கக்கூடிய நிலை என்ன? பகவானுக்கு பக்தி செய்தல். நம்ம புலன்களாலையும் மனசாலையும் புத்தியாலையும் பகவானுக்கு எப்படி எல்லாம் தொண்டு புரியலாம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நாம வந்து உயர முடியும். அந்த ஆன்மீக தளத்துக்களை நம்ம உயரும் பொழுது நாம என்ன செய்ய முடியும்? இறைவனோட உலகத்தை சென்றடைய முடியும். இதுதான் வந்து கர்ம யோகம். கர்மத்தை வந்து செஞ்சுக்கிட்டே எப்படி வந்து நம்ம புலன்களாலையும் மனசாலையும் புத்தியாலையும் எப்படி கர்மத்தை செஞ்சுக்கிட்டே பகவானை சென்றடைகிறது அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் முழுக்க நமக்கு சொல்லப்பட்ட விஷயம். அதுதான் வந்து இதுல கொடுக்கப்பட்ட முக்கியமான கருத்தா இதுல சொல்லியிருக்காங்க. துராசதம், வெல்ல முடியாதது. காமத்தின் உருவிலுள்ள அந்த வெல்ல முடியாத எதிரிய வந்து நாம எப்படி வெல்ல முடியும் அப்படின்னா நம்ம புலன்கள் எல்லாம் பகவான் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இதுல யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். இதுவும் அதேதான். இத படிக்கிறீங்களா யாராவது? வாழ்க்கையின் பொருள் இருப்பு நிச்சயமாக காமம் மற்றும் பொருள் இயற்கையின் வளங்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஆசை ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறது. மேலாதிக்கம் மற்றும் உணர்வு திருப்திக்கான ஆசை நிபந்தனைக்குட்பட்ட ஆன்மாவின் மிகப்பெரிய எதிரி. கிருஷ்ண உணர்வால் மட்டுமே பொருள் உணர்வுகள் மற்றும் புத்திசாலித்தனத்தையும் கட்டுப்படுத்த முடியும். கிருஷ்ண உணர்வை படிப்படியாக வளர்த்துக் கொள்வதால் பொருள் புலன்கள் மற்றும் மனம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாமல் ஒருவர் நிலை பெற முடியும். இதுவே இந்த அத்தியாயத்தின் கூட்டுத்தொகை. பௌதீக வாழ்வின் முதிர்ச்சியடையாத நிலைகளில் யோக தோரணைகள் எனப்படும் பலன்களை கட்டுப்படுத்தும் தத்துவமார்த்த ஊகங்களும் செயற்கையான முயற்சிகளும் ஒரு மனிதனை ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி ஒருபோதும் உதவாது. அவர் கிருஷ்ண உயர் புத்திசாலித்தனத்தால் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? நம்ம வந்து இங்க இந்த உலகத்துல நம்ம வாழறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது லஸ்ட், ஆசை. அது காமம். அந்த காமம் வந்து பௌதிகத்தை ஆளணுங்கிற அந்த ஆசை. இதனாலதான் நாம வந்து என்ன செய்யறோம்? இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். கட்டுப்பாட்டு, அதாவது நிபந்தனைன்னா இங்க கட்டு இது என்ன பண்ணியிருக்கோம்? கட்டுண்ட உயிர்வாழிகளா நம்ம இங்க இருக்கிறதுக்கு காரணம் எது? நம்முடைய காமம் தான். அதுதான் நம்மளுடைய நித்திய எதிரியா இருக்குது. அதுக்கு நாம என்ன செய்யணும்? கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற இதை வச்சுதான் நம்ம இதை வந்து கட்டுப்படுத்த முடியும். நம்ம மனசையும் புத்தியையும் புலன்களையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னா நம்ம கிருஷ்ண உணர்வால மட்டும்தான் முடியும். வேற எதாலையும் முடியாது. அதை எப்படி நம்ம வளர்த்துக்கணும்? படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய புலன்களையும் மனசையும் என்ன செய்யணும்? பௌதிகத்துல ஈடுபடாம பகவான் மேல திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணணும்? பயிற்சி பண்ணணும். அந்த பயிற்சி வந்து எதனால முடியும்? நம்மளோட இன்டெலிஜென்ஸை கொண்டு நம்ம வந்து அதை பயிற்சி பண்ணணும். வீணா அந்த வந்து யாராவது தத்துவ கற்பனைகள்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அதுல எல்லாம் நம்ம ஈடுபடக்கூடாது. யாராவது சொல்றாங்கன்னுட்டு அதுல எல்லாம் நமக்கு வந்து ஒரு காலத்துலயும் நமக்கு உதவாது.
இந்த வழியில போ அந்த வழியில போன்னு 4 பேர் 4 வழி சொன்னாங்கன்னா அதுல எல்லாம் போகக்கூடாது. ஒரே வழி கிருஷ்ண வழியை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். கிருஷ்ண உணர்வு தான் நமக்கு சரியான பாதை அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியா பிடிச்சுக்கிட்டு அந்த நிலையில நம்ம பயிற்சி பண்ணணும்னா அந்த நிலையை எல்லாருமே ஒரு காலத்துல நம்மளால அடைய முடியும் அப்படிங்கறதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. டேக் அவே மெசேஜ் லா ஆஃப் கர்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, புண்ணிய செயல்கள் செய்யறதுனால குட் ரியாக்ஷன்ஸ் எதிர்வினைகள், அது இழிந்த செயல்கள் பாப விளைவுகளால என்னது மோசமான எதிர்விளைவுகள். நீங்கள் எப்படி விதை விதைக்கிறீர்களோ அப்படியே அறுவடை செய்கிறீர்கள். நம் வாழ்வில் இன்பமும் துன்பமும் நமது கடந்த கால கர்ம வினைகளே. அதை வந்து நம்ம வந்து எதனால நம்ம வந்து அடையிறோம் அப்படிங்கறத இதை கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன செய்யறோமோ விதை விதைக்கிறோமோ அதே தான் நம்ம அறுவடை பண்றோம். அப்ப நாம என்ன விதை விதைக்கணும்? பகவான்க மேல பக்திங்கிற அந்த விதையை தான் நாம ஒவ்வொருத்தருமே விதைக்கணும். அதுதான் நம்ம வந்து இந்த சாப்டர் முழுக்க நம்ம படிச்சிருக்கிறோம் கர்மயோகத்தை பத்தி. இதுல எந்த சாப்டர்ல உங்களுக்கு யாருக்காச்சும் டவுட் இருந்ததுன்னா இப்ப நீங்க கேட்டுக்கலாம். நம்ம இந்த 3ஆவது சாப்டர் இதோட முடிவடையுது. ஹரே கிருஷ்ணா. ஒண்ணும் இல்ல மாதாஜி, நம்ம இப்போ நான் திருப்பி இந்த புக்கை ஒரு தடவை படிச்சோம்னாக்கா நல்லா ஒரு தரவா நமக்கு ஒரு ஐடியா வந்துடும் மாதாஜி. ஏன்னா இந்த இந்த இது ஃபுல்லாவே நமக்கு புரிஞ்சுக்கிற ஒரு டாபிக் தான், கஷ்டமான டாபிக் கிடையாது. ஈஸியானது தானே, புரிஞ்சுக்கிற மாதிரி தானே இருக்கு. ஆமா மாதாஜி, புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, யாராவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, நான் பிரேயர் முடிச்சிடுறேன். பிரேயர் பண்ணுங்க மாதாஜி. வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रील प्रभुपादा की जय. नामाचार्य हरिदास गुरु की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा devotees, thank you so ஹரே much. கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा மாதாஜி பாதி பேர் காண போட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த கிளாஸுக்கு வெள்ளிக்கிழமையா மாதாஜி? பானுமதி மாதாஜி எப்படி இருக்கீங்க? இன்னைக்குதான் நல்லா வெள்ளிக்கிழமை இருக்கேன் மாதாஜி. நல்லா இருக்கேன் மாதாஜி. உங்களெல்லாம் பார்க்க முடியலைங்கிறது தான் உண்டு, வேற ஒண்ணும் இல்ல. எல்லாம் சௌரியம் தானே மாதாஜி? சாரி மாதாஜி. இன்னைக்குதான் மாதாஜி வெள்ளிக்கிழமை, அடுத்தது திங்கட்கிழமை கிளாஸ் நமக்கு 3 மணிக்கு. திங்கக்கிழமையா மாதாஜி? ஆமா, இன்னைக்குதானே கேட்க வெள்ளிக்கிழமை, அடுத்தது. மாட்டேங்கிறது மாதாஜி, அதனால கேட்க. திங்கக்கிழமை 3 மணிக்கா மாதாஜி? ஆமா. சரி மாதாஜி, அதுல சந்திப்போம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி, கிருஷ்ணா தேங்க்யூ. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிறேன் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் புரியுது இல்ல பாடம்? புரியுது மேடம். ஓகே மண்டே ஓகே, நன்றி நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. கேட்க ரொம்ப நன்னா இருந்தது மாதாஜி, இவ்வளவு நேரம் வேற. ஓகே மாதாஜி, நன்றி மாதாஜி. அடுத்த வாரம் மறுபடியும் நம்ம திங்கட்கிழமை சந்திக்கலாம் எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பக்தின்னு வரும்போது அதுல ஒரு தனியான ஒரு பக்தி வரத்தான் மாதாஜி செய்யறது. அதுல ஒன்னும் சந்தேகமே கிடையாது மாதாஜி. கிருஷ்ணரை பத்தி படிக்கும்போது அதுல நமக்கு அந்த விருப்பம் வரத்தான் செய்யும். எங்க இருக்கீங்க மாதாஜி? ஏதோ கடை மாதிரி தெரியுது பின்னாடி ஆமா பேக்ரவுண்ட்ல. மாதாஜி, இது திருவேண்டரத்துல இருக்கேன், எங்களோட கடையில இருக்கேன் மாதாஜி. பரவாயில்ல, பேக்கரி. கிளாஸ் அட்டன் பண்றீங்க. நீங்க வாங்க மாதாஜி, நீங்க வாங்க, இந்த சைடு வந்தேன்னா வாங்க, கடைக்கு வாங்க. வந்தேன்னா பத்மநாப சுவாமி, அனந்த பத்மநாப சுவாமியை தரிசனம் பண்ண வேண்டாமா மாதாஜி? கண்டிப்பா பண்ணணும், அது ஒரு ஆசை வாங்க இருக்கணும். மாதாஜி, நான் கூட்டிட்டு வரேன் மாதாஜி, நீங்க எனக்கு கூட வாங்க, நான் கூட்டிட்டு போய் மாதாஜி பத்திரிக்கையாளர்களே கடையிலே தான் இருப்பாங்க மாதாஜி, கடையிலே தான் அட்டன் பண்ணுவாங்க. இல்ல அப்படியா? மாதாஜி, இதுக்கு எனக்கு டைம் கிடைக்கும், நான் அதுக்கு வருவேன் மாதாஜி. இது பெரிய இதுவே கிடையாது. அவரோட அனுகிரகத்தால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோமே, அவ்வளவுதானே. கண்டிப்பா. எனக்கும் அந்த சைடு போய் பாக்கலங்கிறது ஒரு குறை இருக்கு. வரேன் வாங்க மாதாஜி, கண்டிப்பா வாங்க, நான் கூட்டிட்டு வரேன் மாதாஜி. பெரிய வரும்போது ஒரு நான்